ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா டிவோட்டிஸ். இந்த செஷனுக்கு வந்திருக்கிற கிருஷ்ண பக்தர்கள் என்னுடைய பணிவான பெயர் சொல்லி இந்த செஷனை ஆரம்பிக்கலாம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞானத்திமிராந்தஸ்ய ஞானாஞ்சலசலாக்கயா चक्षुरुन्मिलितं येन तस्मै श्रीगुरवे नमः। नमः ॐ विष्णुपादाय कृष्णप्रस्थाय भूतले श्रीमते भक्तिवेदान्त स्वामिनिधि नामिने। नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाश्यता देशधारिणे। हे कृष्ण करुणा सिंधु दीनबंधो जगत्पते गोपेश गोपिका कांत राधा कांत नमोस्तुते। तप्त कांचन गौरंगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंदा। हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे। जगद्गुरु श्रील प्रभुपाद की जय। हरे कृष्णा डिवोटीज। हरे कृष्ण माताजी। हरे कृष्ण माताजी। एक्सक्यूज मी प्रभु, நீங்க அந்த ஃபர்ஸ்ட் சாப்டர் ஷேர் பண்றீங்களா? நம்ம ஃபர்ஸ்ட் சாப்டர்ல இன்னும் ஒரு 6 ஸ்லோகங்கள் பார்க்க வேண்டி இருக்குது. நம்ம அதை ஃபர்ஸ்ட் பார்த்துட்டு அப்புறமா செகண்ட் சாப்டருக்கு போகலாம். இங்க நம்ம 41 ஸ்லோகம் பார்க்குறோம். நீங்க அந்த ஃபர்ஸ்ட் சாப்டர் நம்ம என்னென்னலாம் பார்த்தோம் அப்படிங்கிறது ஒரு சும்மா ஒரு சின்ன நினைவூட்டல் மாதிரி நம்ம இது பண்ணிக்கலாம். அர்ஜுனன் 5 ரீசன்ஸ். என்னோட வாய்ஸ் ஆடிபிளா இருக்கா உங்களுக்கு? கேக்குது மாதாஜி. 5 ரீசன் சொல்லி நான் போர் புரிய மாட்டேன் அப்படின்னு சொல்றாரு. என்னென்ன ரீசன் அப்படின்னா, இறக்கப்படுறாரு. இவர்கள் எல்லாம் என்னுடைய இவர்கள் எல்லோரும் என்னுடைய என் சகோதரர்கள், என்னுடைய தாத்தா இருக்கிறாரு, என்னுடைய குருமார்கள் எல்லாம் இருக்கிறார்கள். இவர்களை நான் எப்படி கொல்ல முடியும்? அதனால நான் கொல்ல மாட்டேன் அப்படிங்கிறாரு. அதுவும் மேல போய் என்ன சொல்றாரு அப்படின்னு கேட்டா, நீங்க கொல்லணும்னா நீங்களே கொல்ல வேண்டியது தானே, என்ன எதுக்காக கொல்ல சொல்றீங்க? இவங்கெல்லாம் பாவம் செய்தவர்கள் தான் தெரியும். அதுக்கு நம்ம இவங்களை கொன்னோம்னா நம்மளுக்கு பாவம் சேர்ந்துரும். அதனால இவங்களை அப்படியே விட்டுடலாம், மன்னிச்சு விட்டுடலாம். எனக்கு அதனால கிடைக்கக்கூடிய ராஜ்யம் தேவையில்லை, சந்தோஷம் தேவையில்லை, எனக்கு எதுவுமே வேண்டாம். 3 உலகங்கள் இந்த பூமி மட்டும் இல்லை, 3 உலகங்கள் கிடைப்பதாக இருந்தாலும் எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்றாரு. சோ இவங்களை எல்லாம் கொல்ல மாட்டேன். நீங்க உங்களோட குருவான சாந்தீபனி முனிவரை கொல்ல சொன்னா நீங்க கொல்லுவீங்களா? அப்படியெல்லாம் கேட்கிறாரு இல்லைங்களா? இப்ப அவர் கேட்கறது நியாயம் தானே. நம்ம வீட்லயே ஒரு பெரியவர் இருக்கிறாங்க, அவர் வாட்டுக்கு பேசாம உட்கார்ந்து இருக்கிறாரு. அவரை போய் ஓங்கி ஒரு அறை வச்சுட்டு வா அப்படின்னு சொன்னா நம்ம செய்வோமா? அது தப்பு இல்லையா? பெரியவங்க கிட்ட போய் வாய் வார்த்தையில கூட நம்ம வாதாடக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க, அது தப்புன்னு சொல்றாங்க. அப்ப நம்ம அவங்கள கை நீட்டி அடிப்போமா? அடிக்க மாட்டோம் இல்லைங்களா? அது தப்பு. அதேதான் என்னுடைய குருவை நான் எப்படி கொல்லுவேன், என்னுடைய சகோதரர்களை நான் எப்படி கொல்லுவேன், என்னுடைய தாத்தாவை நான் எப்படி கொல்லுவேன், என்னோட வெல்விஷஸ் தான் இருக்காங்க, நான் எப்படி கொல்லுவேன் அப்படின்னு கேட்கிறாரு. மாட்டேன்னு சொல்றாரு. சோ இதெல்லாம் சொல்லிட்டே வரும்போது 5 ரீசன் சொல்றாரு. இரக்கம், இன்பமின்மை. இவங்களெல்லாம் கொண்டுட்டேன்னா நான் யாருகிட்ட என்னோட சந்தோஷத்தை ஷேர் பண்ணிப்பேன் அப்படின்னு இந்த உடல்னால, இந்த தோல்னால சம்பந்தப்பட்ட உறவுகளை மட்டுமே காமிச்சு அவங்களுக்கு மட்டுமே இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாரு. சோ அந்த மாதிரி எனக்கு எந்த இன்பமும் கிடைக்காது அப்படின்னு பகவான் கிட்ட வாதிடுறாரு. அதுக்கப்புறம் பாவச் செயல், இவர்களை கொல்லுவதனால அந்த குடும்பத்திலே இருக்கின்ற
தலைவர்கள் அழிந்து விடுவார்கள். சோ இவங்களெல்லாம் வந்து அப்போ பெண்களையும் இளைஞர்களையும் வந்து வழிநடத்துவதற்கு யாருமே இருக்க மாட்டாங்க. அதனால எனக்கு இவங்களை கொன்னுட்டேன்னா நான் என்னுடைய கைகள் ரத்தக்கரைகள் படிந்தவை ஆகிவிடும். அதனால நான் கொல்ல மாட்டேன். பாவச்செயல்னு ஏன் சொல்றாரு? ஏன் குடும்ப பாரம்பரியம் அழிந்து விடும் சொல்றாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த இளைஞர்களை பெண்களை பாதுகாக்க யாரும் இருக்க மாட்டாங்க. சோ அவர்கள் சுதந்திரம் மிக்கவர்களாகி வர்ணசங்கரா என்று சொல்லப்படுகின்ற அந்த வேண்டாத சந்ததிகள் நிறைய உருவாகிவிடும் அதனால அப்படின்னு சொல்றாரு. சோ இந்த மாதிரி அப்புறம் இன்டெசிஷன், தீர்மானம் செய்ய முடியல, என்ன பண்றது அப்படின்னு தெரியல, இந்த மாதிரி ஒரு சிச்சுவேஷன்ல அவர் இருக்கிறாரு. அப்பதான் வந்து பகவான் கிட்ட வந்து செகண்ட் சாப்டர்ல வந்து ஃபுல்லா வந்து அர்ஜுனரே பேசிட்டு இருக்கிறாரு. இதுவரைக்கும் வந்து பகவான் வந்து இன்னும் பேசவே ஆரம்பிக்கல. சோ இந்த 41வது ஸ்லோகம் என்ன சொல்றது அப்படின்னா, சங்கரோ நரகாயைவ குலக்ஞானாம் குலக்ஷய வதந்தி பிதரோ கேஷாம் லுப்த பிண்டோதர கிரியா. தேவையற்ற ஜலத்தொகை பெருக்கம். வர்ணசங்கரான்னு சொன்ன பாத்தீங்களா? தேவையற்ற பெண்கள் சுதந்திரம் மிக்கவர்களாகி ஆண்களுடன் பழகி வேண்டாத சந்ததிகள் உருவாகிவிடும். அதுதான் வர்ணசங்கரா. அப்போ குடும்பத்திற்கும் குடும்ப பண்பாட்டை அழிப்போருக்கும் நிச்சயமாக நரக நிலையை ஏற்படுத்துகிறது. எப்படி அப்படின்னு கேட்டா, இது போன்ற சீர்குலைந்த குலங்களின் முன்னோர்கள் வீழ்ச்சி அடைகின்றனர். ஏனெனில் அவர்களுக்கு பிண்டமும் நீரும் அளிக்கக்கூடிய நிகழ்ச்சிகள் நடப்பதில்லை. நம்ம முதலே பார்த்தோம், பெரியவங்க இருந்தாதான் நிறைய சம்ஸ்காரங்கள் எல்லாம் இருக்கும். ஒரு குழந்தை பிறந்ததிலிருந்து கடைசி வரைக்கும் என்னென்ன சம்ஸ்காரங்கள், தூய்மைப்படுத்துதல் அப்படிங்கிற நிகழ்ச்சிகள் எல்லாம் நிறைய இருக்கும். அதுக்கு வீட்டுல இருக்கிற பெரியவங்க தான் சொல்லிக் கொடுப்பாங்க. அப்படி சொல்லிக் கொடுக்க ஆள் இல்லாததுனால அப்போ இறந்து போன பித்ருக்களுக்கு பிண்டமும் நீரும் வந்து நம்ம அளிக்கிறோம் இல்லைங்களா? இப்ப மகாலயம் கூட ஆரம்பிச்சிருச்சு. சோ அந்த மாதிரி நிகழ்ச்சிகள் எல்லாம் இவர்கள் செய்ய மாட்டார்கள். இவர்களுக்கு அதை பத்தி எதுவுமே தெரியாது, இந்த வர்ணசங்கரத்திலே இருக்கிறவர்களுக்கு. சோ அப்ப வந்து இவங்களும் வந்து கஷ்டப்படுவாங்க. அதாவது அந்த வர்ணசங்கரத்தில் பிறந்த பிள்ளைகளும் கஷ்டப்படுவாங்க, பித்ருக்களும் கஷ்டப்படுவாங்க, முன்னோர்களும் கஷ்டப்படுவாங்க அப்படின்னு இந்த ஸ்லோகம் வந்து நமக்கு சொல்கிறது. இன்னும் பகவான் என்ன சொல்றாரு இந்த ஸ்லோகத்துல அப்படின்னு பார்த்துக்கலாம். முன்னோருக்கு உணவும் நீரும் அளிக்கும் கர்மத்தை செய்யும் அவசியம் உள்ளது. அவங்களுக்கு கொடுக்கணும், கண்டிப்பா வந்து உணவும் நீரும் வந்து கொடுக்கணும். இந்த சடங்கு விஷ்ணுவை வந்தனை செய்வதன் மூலம் நடத்தப்படுகிறது. இது யார கும்பிட்டு இந்த பிண்டம் எல்லாம் கொடுக்குறோம் அப்படின்னா, பகவானை கும்பிட்டு விஷ்ணுவை கும்பிட்டு தான் இதெல்லாம் செய்யறோம். சோ அது வந்து பிண்டம் அப்படிங்கிறது வந்து பகவானுக்கு ஃபர்ஸ்ட் படைச்சு அதை விஷ்ணுவின் பிரசாதமாக பித்ருக்களுக்கு அளிக்கிறோம். சோ இந்த அப்படி அழிக்கிறதுனால அந்த பித்ருக்கள் ஏதாவது பாவம் செய்திருந்தா அந்த பாவங்களிலிருந்து வந்து அவர்கள் வந்து விடுபடுகிறார்கள். சில வேளைகளில் வந்து முன்னோர்கள் வந்து தீச்செயல்கள் செய்திருக்கலாம். அதனால வந்து அவர்கள் வந்து அங்க கஷ்டப்பட்டுட்டு இருக்கலாம், துயரப்பட்டு கொண்டிருக்கலாம். சில பேர் வந்து தற்கொலை மாதிரியான விஷயங்கள் வந்து செய்து கொண்டிருக்கலாம். அவர்களுடைய ஆயுசு முடியாமையே அவர்கள் வந்து தற்கொலை செய்து கொண்டிருப்பார்கள். அப்போ இன்னும் அவங்களுடைய ஆயுள் இருக்குது. அப்போ அவர்கள் பித்ருலோகத்துக்கும் போக முடியாம, பூலோகத்திலும் இருக்க முடியாம பேயாக அலைந்து கொண்டிருப்பார்கள். அவர்களுக்கு பசிக்கும், தாகம் எடுக்கும், நம்ம கிட்ட வந்து கேட்கணும்னு தோணும், ஆனா பேச முடியாது அவங்கனால. சோ இந்த மாதிரி ஒரு அவஸ்தையில அவங்க வந்து இருப்பாங்க. சோ இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பா வந்து விஷ்ணு பிரசாதம் அப்படின்னு சொல்லக்கூடிய அவங்களுக்கு செய்யக்கூடிய அந்த பித்ரு கடன்களை வந்து நம்ம செய்யும் போது அவர்கள் வந்து நிம்மதியாக போய் பித்ருலோகத்திலே வந்து அவர்களுடைய ஆயுளை முடித்துக் கொண்டு மேல போய் சேர்ந்துருவாங்க. இது வந்து முன்னோருக்கு உதவுதல். இது வந்து நம்மளுடைய குல பண்பாடு. சோ இந்த மாதிரி இருக்கிறவங்க வந்து கண்டிப்பா இத வந்து செய்யணும். அப்படி இல்லைன்னா பக்தி சேவையில ஈடுபட்டு இருக்காங்க, அவங்க முழுக்க முழுக்க பகவானுடைய நினைப்பிலே இருக்கிறாங்க, நம்மளுடைய ஆச்சாரியர்கள் மாதிரி இருக்கிறாங்க பாத்தீங்களா, அவங்கெல்லாம் கூட இந்த பித்ரு தர்மத்தை செய்யணுமா அப்படின்னு கேட்டா, அவர்கள் எல்லாம் எப்பவுமே வந்து 24/7 வந்து பகவானுடைய அந்த பக்தி தொண்டிலேயே இருக்கிறதுனால அவர்கள் வந்து இந்த பித்ரு கடன்களை எல்லாம் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. ஆனா நம்ம எல்லாம் கண்டிப்பா செய்யணும் அப்படின்னு இங்க சொல்றாங்க. சோ அதுதான் வந்து இங்க வந்து பாகவதம் கூட சொல்கிறது, தேவர்ஷி பூதாப்த திருணாம் பித்ருணாம் நகிங்கரோ ராயம் ருணி சராஜன் சர்வாத்மனையா சரணம் சரண்யம் கதோ முகுந்தம் பரிஹ்ருத்ய கர்த்தம். சோ முகுந்தனின் பாத கமலங்களை சரணடைந்த எவனும் எல்லா கடமைகளிலிருந்தும் விடுபட்டு, சோ பகவானுக்கு மட்டுமே பக்தி தொண்டு பண்ணிட்டு இருக்காங்க முனிவர்கள், யோகிகள், ஆச்சாரியர்கள் எல்லாம். அப்படி வந்து பக்தி தொண்டு செஞ்சிட்டு இருக்கிறவங்களுக்கு எல்லா கடமைகளிலிருந்தும் விடுபட்டு விடுகிறார்கள்.
அவர்கள் வந்து பக்தி நெறியில் முழுமையாக ஈடுபட்ட எவனும் தேவருக்கோ முனிவருக்கோ மற்ற உயிர்களுக்கோ குடும்ப அங்கத்தினர்களுக்கோ மனித குலத்திற்கோ முன்னோருக்கோ எந்த வகையிலும் அவர்கள் கடன்படாதவர்கள். சோ இப்ப காஞ்சி மகா பெரியவர் எல்லாம் இருந்தாரு. அவருடைய அம்மாக்கு வந்து வருஷா வருஷம் வந்து திதி எல்லாம் கொடுத்துட்டு இருந்தாரா? இல்ல இல்லைங்களா? ஏன்னா அவங்க வந்து இந்த லோக சேமத்துக்காக அவர்கள் தங்களையே அர்ப்பணித்துக் கொண்டு இருக்கிறவர்கள். அவங்க வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் பக்தி தொண்டிலே ஈடுபட்டு கொண்டிருக்கிறவர்கள். சோ அவங்களுக்கு இந்த கடமைகள் எல்லாம் இல்லை அப்படின்னு இந்த ஸ்லோகத்துல நம்ம தெரிஞ்சுக்கிறோம். பிரபு அடுத்த ஸ்லோகம் போங்க. இப்ப 42வது ஸ்லோகமும் 43வது ஸ்லோகம் ரெண்டும் சேர்ந்து பார்த்திடலாம். दोषैरेदै कुलज्ञानां वर्णशङ्करकारकै उत्साद्यन्ते जातिधर्मा कुलधर्मा शाश्वता. 43 उत्सन्न कुलधर्माणां मनुष्याणां जनार्दन नरके नियतं वासो भवतीत्यनु सुश्रुम. சோ இந்த ரெண்டு ஸ்லோகம் என்ன சொல்றது அப்படின்னு பார்க்கலாம். குலப்பண்பாட்டை அழிப்பவரின் தீச்செயல்களால் எல்லா குலவரங்களும் குடும்ப நலச் செயல்களும் அழிவுறுகின்றன. சோ எல்லாமே வந்து அழிஞ்சு போயிடுது. குல தர்மங்கள் ஜாதி தர்மங்கள் எல்லாமே வந்து அழிஞ்சு போயிடுது இந்த மாதிரி வர்ணசங்கரத்துல பிறந்தவங்கனால. வர்ணாசிரம தர்மம், வர்ணாசிரம தர்மம்னா வர்ணம் நாளா பிரிச்சாங்க, வர்ணத்தினால ஆசிரமத்தினால பிரிச்சாங்க இல்லைங்களா? சோ இத வந்து சனாதன தர்மம் அப்படின்னு சொல்லலாம். எதுக்காக இந்த மாதிரி எல்லாம் பிரிச்சாங்க அப்படின்னா, நம்ம வந்து மனித நிலையிலே இருந்து தெய்வீக நிலைக்கு உயரணும். ஆனா நம்ம மனித நிலையிலேயே இல்ல, மிருக நிலையில இருக்கிறோம். அதனால மனித நிலைக்கு வரணும், தெய்வீக நிலைக்கு ரேஸ் ஆகணும் அப்படிங்கிறதுக்காக. சோ இதுக்காக தான் வந்து வர்ணமாகவும் ஆசிரமாகவும் பகவான் பிரிச்சாரு. சோ இந்த சனாதன தர்மத்தையே உடைத்து எறிகிற மாதிரிதான் இப்ப இருக்கிற பொறுப்பற்ற தலைவர்கள் வந்து நடந்து கொண்டிருக்காங்க. அதெல்லாம் வந்து செய்ய தேவையில்லை. அது என்னது பித்ருக்கடன்கள் அப்படின்னு சொல்றது அப்படிங்கிற மாதிரி எல்லாம் அவங்களுடைய பேச்சு இருக்கு சமூகத்துல. சோ அது வந்து ஒரு குழப்பத்தை உண்டு பண்ணுகின்றது. இதனால மக்கள் என்ன பண்றாங்க, வாழ்க்கையின் பயன் லட்சியமான விஷ்ணுவை வந்து அவங்க மறந்துட்டாங்க. சோ மறந்துட்டு அவர்கள் வந்து இந்த வேண்டாத வழிகளிலே, அந்த தீய வழிகளிலே வந்து அவர்கள் வந்து செல்கின்றார்கள். அந்த தலைவர்கள், அந்த பொறுப்பற்ற தலைவர்கள் என்ன சொல்கிறார்களோ அதை கேட்டுட்டு நடக்கிறதுனால அவங்களுக்கு வந்து விஷ்ணுவை பற்றிய எதுவுமே வந்து தெரியாத அஞ்ஞானிகளாக இருக்கிறார்கள். சோ அந்த மாதிரி இருக்கின்றவர்கள், அந்த தலைவர்களும் சரி அந்த மக்களும் சரி பார்வையற்றவர்கள், சோ கண்ணில்லாதவர்கள். இவர்களால வந்து இந்த சமுதாயத்துல வந்து குழப்பத்தை தான் உண்டு பண்ண முடியும் அப்படின்னு 42வது ஸ்லோகம் சொல்லுது. 43வது ஸ்லோகம் என்ன சொல்றாரு அப்படின்னா, மக்களை காக்கும் கிருஷ்ணரே குலப்பண்பாட்டை, இதை வந்து அர்ஜுனன் பேசுறாரு. மக்களை காக்கும் கிருஷ்ணரே, குலப்பண்பாட்டை கெடுப்பவர் நரகத்தில் சதா வாழ்வதாக சீட பரம்பரை வாயிலாக கேட்டுள்ளேன் அப்படிங்கிறாரு. சோ நான் வந்து இவங்களை எல்லாம் கொன்னுட்டேன்னா இவங்களை காப்பதற்கு யாரும் இருக்க மாட்டாங்க. சோ இவங்க வந்து சுதந்திரம் மிக்கவர்களாகி தப்பான வழியில போவாங்க, ஏமாற்றுவார்கள், கொலை செய்வார்கள், என்ன வேணா செய்வாங்க. அப்போ அந்த மாதிரி ஒரு குல தர்மத்தை நான் அழித்தவனாகி விடுவேன். சோ அந்த மாதிரி இருக்கிறவங்க குலப்பண்பாட்டை கெடுத்துட்டேன்னா எனக்கு நரணம் நிச்சயம், நரகத்துக்கு தான் நான் போவேன் அப்படின்னு யார் சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்றாரு. தானா தெரிஞ்சுக்கிட்ட மாதிரி சொல்லல அவர். அப்படின்னு என்ன சொல்றாரு, ஆச்சாரியர்கள் சீட பரம்பரை வாயிலாக வந்த அதிகாரிகள் சொல்ல கேட்டிருக்கிறேன் அப்படிங்கிறாரு. சோ தன்னுடைய சுய அனுபவத்தை அவர் சொல்லல, நான் ஆச்சாரியர்கள் கிட்ட இருந்து அதிகாரிகள் கிட்ட இருந்து அப்படின்னு வந்து சொல்றாரு. இதுதான் உண்மையான அறிவை பெறும் வழி. அப்போ நம்மளுக்கு நாலேஜ் எங்கிருந்து வரணும், சீட பரம்பரை வாயிலாக வந்த குருக்கள் மூலமாகத்தான் நம்மளுக்கு வரணும். அவங்க சொல்றதுதான் உண்மை, அவங்கதான் உள்ளது உள்ளபடி சொல்லுவாங்க. சோ வர்ணாசிரம தர்மத்திலே தான் செய்த பாவங்களுக்கு நம் மரணத்திற்கு முன்பு ஒரு சுத்திகரிப்பு அப்படிங்கிற ஒரு பிராயச்சித்தம் செய்யும் ஒரு சடங்கு முறை வந்து இருக்கிறது. சோ அந்த மாதிரி பிராயச்சித்தம் அந்த செய்யணும். அதை செய்யாவிட்டால் தீச்செயல்களின் விளைவுகளாக துன்பமயமான வாழ்வாள் அனுபவிக்குமாறு நரக உலகங்களுக்கு மாற்றப்படுவது நிச்சயம். சோ மரணத்துக்கு முன்னாடி நம்ம வந்து அந்த பிராயச்சித்தம் செய்யணும். எப்படி அஜாமிலன் ஸ்டோரி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்.
ஏகப்பட்ட அவர் செய்யாத தவறுகளே கிடையாது. ஆனா கடைசியில வந்து யமதூதர்களும் விஷ்ணு தூதர்களும் வந்து 2 பேருமே சண்டையிடுகிறார்கள் இல்லைங்களா? அவரை யார் கூட்டிட்டு போறது அப்படின்னு. அதையெல்லாம் பார்த்துட்டு இருக்கும்போது அவருக்கு ஸ்ட்ரைக் ஆகுது அவர் எவ்வளவு பெரிய தப்பு பண்ணியிருக்கிறாரு அப்படின்ட்டு. அந்த ஒரு நொடி அவருக்கு திருப்பு முனையாக அமைகிறது. சோ அதுக்கப்புறம் அவர் வந்து மீதி இருக்கிற வாழ்நாளிலே அவர் பிராயச்சித்தம் செய்தார். சோ எப்பவுமே விஷ்ணுவின் ஜபத்திலேயே வந்து அவர் இருந்தார். சோ அந்த மாதிரி ஒரு பிராயச்சித்தம் நம்ம வந்து கண்டிப்பா செய்யணும் மரணத்திற்கு முன்பு அப்படின்னு இங்க வந்து 43வது ஸ்லோகம் சொல்கிறது. அடுத்தது 44வது ஸ்லோகம். பிரபு ஓகே 44 and 45 என்ன சொல்றதுன்னு பார்க்கலாம். அகோ பத மகத் பாவம் கர்த்தும் விவசிதா வயம் யுத்ராஜ்ய சுகலோபேன அந்தும் ஸ்வஜனம் முக்கியதா. சோ ஐயவோ அரசபோகத்தை அனுபவிப்பதற்கான ஆசையால் உந்தப்பட்டு பெரும் பாவங்களை புரிய நாம் தயாராவது என்ன விந்தை அப்படிங்கிறாரு. இப்போ ஏன் வந்து இப்படி பேசுறாரு? இவர்கள் எல்லாம் அக்கிரமக்காரர்கள் தான். இவர்களை அழிப்பதிலே வந்து ஒரு தப்புமே கிடையாது இல்லைங்களா? ஆனாலும் நம்ம என்ன நிலைமையில இருக்கோமோ நம்ம சொந்தக்காரங்களை நம்ம வந்து கொல்ல துணிவ மாட்டோம். அதே மாதிரிதான் அர்ஜுனனும் இருக்கிறாரு. ஏன்னா அர்ஜுனனை பகவான் வந்து அறியாமையில் ஆழ்த்தி இந்த மாதிரி எல்லாம் கொஸ்டின்ஸ் கேட்க வைக்கிறாரு. எதற்காக அப்படின்னா லோக சேமத்திற்காக. அதனாலதான் அவர் என்ன சொல்றாரு, அரசபோகத்தை அனுபவிக்கிறதுக்காக இத்தனை கோடி பேரை நான் வந்து கொல்லணுமா? இப்ப இருக்கிற எத்தனை பேர் செத்து போனாங்க அப்படின்னு நினைச்சீங்கன்னா, இப்ப இருக்கிற மக்கள் தொகையில பாதி பேர் வந்து அந்த போர்ல வந்து இறந்தாங்க. அத்தனை கோடி பேர் வந்து இறந்தாங்க. சோ இந்த இந்த இத்தனை பேரை கொள்வதனாலே எனக்கு பெரும் பாவம் வந்து சேரும். இதை செய்வதற்கு நான் துணிந்து விட்டேனே அப்படின்னு வந்து அவர் சங்கடப்படுறாரு. சோ சுயநல நோக்கத்தால் தூண்டப்பட்டு ஒருவன் தன் சொந்த தாய் தந்தரையோ உடன் பிறந்தவரையோ கொல்ல துணியலாம். இப்ப அந்த மாதிரிதான் கலிகாலத்துல நடந்துட்டு இருக்கு இல்லைங்களா? சொத்துக்காக அண்ணன் தம்பியை கொல்றது, தம்பி அண்ணனை கொல்றது, அம்மாவை கொல்றது எல்லாமே இப்ப நம்ம பாக்குறோம். சோ சொந்தங்களையே வந்து சொத்துக்காக வந்து என்ன வேணா செய்வாங்க. உலக சரித்திரத்தில் கூட இதுக்கு முன்னாடி கூட நிறைய சம்பவங்கள் வந்து இந்த மாதிரி இருக்கு. சோ அர்ஜுனன் பகவானின் நல் இயல்புகள் நிரம்ப பெற்ற கடவுள் பக்தராதலின் நீதி நெறிகளை பற்றி எப்போதும் நினைவுடையவனாக இருப்பதால் இவ்வாறான செயல்களை தவிர்க்கணும் அப்படின்னு நினைக்கிறார். இவர் அர்ஜுனன் எப்படிப்பட்டவர்? காட்லி நேச்சர்ட் பர்சன், சாஃப்ட் ஹார்ட்டட் பர்சன் இல்லைங்களா? எல்லா தெய்வீக குணங்களும் நிரம்பி இருக்கிறது. அதனால இந்த தவறுகளை செய்யாமல் தவிர்க்க வேண்டும் அப்படின்னு வந்து அவர் நினைக்கிறாரு. சோ 45வது ஸ்லோகம் பார்க்கலாம். யதி மாம் பிரதிகாரஸ்தம் சஸ்திரபாணயக தார்த்தராஷ்டிராரணே கன்யூஸ் தன்மே சேமதரம் பவேத். சோ திருதராஷ்டிர மக்களுடன் போர் புரிவதை விட ஆயுதமின்றியும் எதிர்ப்பு காட்டாமலும் அவர்களால் நான் கொல்லப்படுவதையே சிறந்ததாக கருதுவேன் அப்படிங்கிறாரு. சோ நான் வந்து ஆயுதம் ஏந்த போறது கிடையாது. அவர்கள் வந்து என்னை கொல்லட்டும், நான் வந்து எதிர்ப்பு காட்ட மாட்டேன். அவங்க என்ன கொன்னுட்டு போகட்டும், அதுவா பரவாயில்ல, அதை நான் ஏத்துக்கிறேன் அப்படிங்கிறாரு. ஆனா ஒரு விஷயத்த மறந்துட்டாரு. ஆயுதம் இல்லாதவர்களை போரிலே தாக்கக்கூடாது. அவங்க கையில ஏதாவது ஒரு ஆயுதம் இருந்தால்தான் இது போரின் விதி. ஆனா அத கூட அவர் மறந்துட்டாரு. ஏன்னா அந்த மாதிரி ஒரு நிலைமையில வந்து அவர் இருக்கிறாரு. அதனால அவர் வந்து என்ன சொல்றாரு, அவங்க வந்து என்ன கொன்னுட்டு போகட்டும், நான் ஆயுதம் ஏந்த மாட்டேன் அப்படின்னு இங்க வந்து சொல்றாரு. சோ பகவானின் மென்மையான மனம் படைத்த பக்தனாக அர்ஜுனன் இருந்ததுனால இந்த மாதிரி ஒரு பதில வந்து பகவானுக்கு சொல்றாரு. சோ இந்த மாதிரி ரொம்ப தெய்வீக குணங்கள் நிரம்பியவர் அப்படிங்கிறதுக்கு இந்த ஸ்லோகங்கள் எல்லாமே வந்து எடுத்துக்காட்டாக இருக்கிறது. இவர் எப்படிப்பட்டவர், அர்ஜுனர் எப்படிப்பட்டவர் அப்படிங்கிறதுக்காக. பிரபு கடைசி ஸ்லோகம். சஞ்சய உவாச்ச ஏவம் உக்த்வார்ஜுன சங்கே ரதோபஸ்த உபாவிஷத் விஸ்ருஜ்ய சசரம் சாபம் சோகசம் விக்ன மானச. இப்போ சஞ்சயம் பேசுறார். இதையெல்லாம் பார்த்து கொண்டு எங்க இருக்கிறாங்க? அங்க லைவ் டெலிகாஸ்ட் மாதிரி சொல்லிட்டு இருக்கிறார் இல்லைங்களா? ஹஸ்தினாபுர அரண்மனையை உட்கார்ந்து கொண்டு குருச்சேத்திரத்தில் என்ன நடக்கிறது அப்படிங்கறத சொல்லிட்டு இருக்கிறார் திருதராஷ்டிருக்கு. இப்ப அவர் சொல்றார், போர்க்களத்திலே இவ்வாறு பேசிய அர்ஜுனன்
தனது வில்லையும் அம்புகளையும் ஒருபுறம் எரிந்துவிட்டு ரதத்தில் அமர்ந்து விட்டான். அவனது மனம் சோகத்தால் மூழ்கி உள்ளது அப்படின்னு வந்து திருதராஷ்டிரக்கு வந்து சொல்றார். அவர் போர் செய்ய விரும்பல, கீழே போட்டுட்டார், காண்டிவத்தை கீழே போட்டுட்டு உட்கார்ந்துட்டார். சோ எதிரியின் நிலைமையை பார்வையிடும் அர்ஜுனன் வந்து நின்னுட்டு இருந்தார் இல்லைங்களா. யாரெல்லாம் தன்னை எதிர்த்து போர் புரிய வந்திருக்கிறாங்க அப்படிங்கறத பாக்குறதுக்காக தான் நடுவுல கொண்டு போய் சேனையோர் உபயோர் மத்தியே அப்படின்னு சொன்னாரு பகவான் கிட்ட. சிறு சேனைகளுக்கு நடுவில் தேரை நிறுத்துங்கள் அப்படின்ட்டு. ஆனா பார்த்ததுக்கு அப்புறம் மனசு கவலையால் பீடிக்கப்பட்டது. சோ அவர் வந்து எல்லாத்தையும் எரிஞ்சிட்டு, அம்புகளையும் வில்லையும் எரிஞ்சிட்டு கீழே உட்கார்ந்துட்டாரு. சோ இறை துண்டில் இது போன்ற மென்மையான அன்பு இதயம் கொண்டவர். அவர் வந்து ரொம்ப சாஃப்ட் நேச்சர்ட் பர்சன். சோ இவர் எதுக்கு தகுதி? இவர் வந்து ஆத்ம ஞானம் அடைவதற்கு இவர் தகுதியான ஒரு பர்சன் அப்படின்னு இந்த ஸ்லோகம் வந்து நமக்கு சொல்றது. ஹரே கிருஷ்ணா. பிரபு ஸ்டாப் ஷேர் பண்ணிக்கோங்க நீங்க. நான் இப்போ செகண்ட் சாப்டர் வந்து ஷேர் பண்றேன். இருக்கு. பகவத்கீதா சாப்டர் 2, கண்டென்ட் ஆஃப் த கீதா சம்மரைஸ்டு. சோ இந்த செகண்ட் சாப்டர் என்னன்னு சொல்றாங்க, முழு பகவத்கீதையின் சாராம்சம் அப்படின்னு சொல்றாங்க. இந்த பகவத்கீதைக்கு செகண்ட் சாப்டருக்கு சாங்கிய யோகம் அப்படிங்கிற ஒரு பெயர் கூட உண்டு. சோ இது ஆத்ம தத்துவத்தை நம்மளுக்கு வந்து எடுத்து சொல்கிறது. அர்ஜுனனுக்கு சொல்றது மாதிரி பகவான் வந்து நம்மளுக்கு ஆத்ம தத்துவத்தை அவ்வளவு அழகா வந்து விளக்கி சொல்றார். இந்த செகண்ட் சாப்டர்ல 72 ஸ்லோகங்கள் மூலமாக நம்மளுக்கு இங்க சொல்ல போறார் பகவான். ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தர் இஸ்கான் பெங்களூருக்கு நம்முடைய பணிவான வணக்கங்களை சமர்ப்பித்து விட்டு இங்க போலாம், செஷனுக்கு போலாம். ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. நம்ம என்ன பார்த்தோம் அப்படிங்கிறது தான் இங்க கொடுத்திருக்காங்க. ப்ரிப்பரேஷன்ஸ் ஃபார் த வார், அர்ஜுனாஸ் டவுட்ஸ். இது நம்ம பார்த்துட்டோம் ஃபர்ஸ்ட் சாப்டர்ல. அர்ஜுனனுடைய எதுனால வந்து அப்படிங்கிற அந்த 6 ரீசனும் நம்ம பார்த்துட்டோம். சோ நம்ம அடுத்ததுக்கு போலாம், ஸ்கிப் பண்ணி போலாம். இப்போ இந்த 72 ஸ்லோகங்களை எப்படி பிரிச்சிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, அர்ஜுனாஸ் ஃபர்தர் டவுட்ஸ் அண்ட் ஹிஸ் சரண்டர். மறுபடியும் அவருக்கு வந்து சந்தேகங்கள் நிறைய இருக்குது, அதை வந்து கேட்கிறாரு. அதுக்கப்புறம் வந்து பகவான் கிட்ட வந்து சரணடைஞ்சிடுறாரு. இது வரைக்கும் ஒரு ஃப்ரெண்டா இருந்தவரு இப்ப பகவான வந்து ஒரு குருவா ஏத்துக்கிறாரு, தன்னை ஒரு சீடனாக்கிட்டாரு. சோ இதுதான் வந்து 1 to 10 வரைக்கும் உள்ள ஸ்லோகங்கள்ல பார்க்க போறோம். 11 to 30 வரைக்கும் ஞானத்தை பத்தி, ஃபைட் தேர் இஸ் நோ டெத் ஃபார் த சோல். சோ ஞானம் எதை பற்றிய ஞானம்? இந்த ஆத்ம அறிவை பற்றிய ஞானம். சோ இது நான் உடல் அல்ல, நான் இப்போ வந்து நான் நீங்க யாரு அப்படின்னு கேட்டா நம்ம வந்து பேரை சொல்லுவோம், நான் இங்க படிச்சேன் அங்க படிச்சேன் அதெல்லாம் சொல்லுவோம். ஆனா நான் அப்படிங்கிறது யார் அப்படின்னா இந்த உடல் கிடையாது, நான் ஒரு ஆத்மா. சோ அந்த ஞானத்தை தான் வந்து இப்போ வந்து 11 to 30 வரைக்கும் வந்து சொல்ல போறாங்க. 31 to 38 வரைக்கும் கர்ம காண்டா. So for gains come from dutifully fighting and losses come from not fighting. So
போர் புரிவதனால என்ன நடக்கும், என்னென்ன கெயின் இருக்கு அப்படின்னு பார்க்க போறோம். போர் புரியாம விட்டுட்டா என்ன நடக்கும், அதனுடைய விளைவுகள் என்ன அப்படிங்கறத வந்து 31ல இருந்து 38 வரைக்கும் பார்க்க போறோம். 39ல இருந்து 53 வரைக்கும் புத்தி யோகா, நிஷ்காம கர்ம யோகம். சோ பட் வித்தவுட் எனி ரியாக்ஷன். சோ இது வந்து லோக சேமத்திற்காக பக்தி யோகத்தை, புத்தி யோகம் அப்படின்னா பக்தி யோகம் தான். பகவானுக்கு எப்படி வந்து பக்தி தொண்டு அப்படிங்கறத பத்தி தான். வித்தவுட் எனி ரியாக்ஷன்னா எல்லாமே பகவான் கிட்ட வந்து சரணடைஞ்சிடணும். சோ எனக்கு எந்த ஃப்ரூட்ஸும் வேண்டாம், அந்த ரிசல்ட்ஸ் எனக்கு வேண்டாம், எல்லாமே பகவானுக்கு அப்படிங்கிற அந்த நோக்கத்தோட பேசப்படப்படுகிறதா 39ல இருந்து 53 வரைக்கும். ஸ்தித பிரக்ஞா 54ல இருந்து 72 வரைக்கும். யாரெல்லாம் வந்து பகவானுடைய அந்த உன்னத நிலையை புரிந்து கொண்டு அந்த கிருஷ்ண உணர்வில் இருக்கிறார்களோ அதை பத்தி பேசுறதுதான் வந்து ஸ்தித பிரக்ஞா அப்படிங்கிறது. சோ தன்னிலை அடைந்தவர்கள், சோ டிவைன் பர்சனாலிட்டிஸ், அவங்களுடைய கேரக்டர்ஸ், அதுதான் வந்து அங்க சொல்லப்பட்டிருக்கிறது. சோ 1ல இருந்து 10 வரைக்கும் நம்ம பார்க்கலாம். சஞ்சய உவாச்ச தம் ததா கிருபயா விஷ்டம் அஸ்ருபூர்ணாகுலேஷனம் விஷீதந்தம் இதம் வாக்கியம் உவாச மதுசூதன. சஞ்சயன் கூறினான், அர்ஜுனன் இரத்தத்தினால் மூழ்கி மனம் பலவீனமடைந்து கண்களில் கண்ணீர் மல்கிய நிலையில் இருப்பதைக் கண்ட மதுசூதனரான கிருஷ்ணர் பின்வருமாறு கூறினார். சோ அர்ஜுனர் எந்த மாதிரி இருந்தார் அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியும். சோ அந்த போர்க்களத்திலே இருக்கின்றவர்கள் மேல வந்து இரக்கம், கம்பேஷனால ரொம்ப மனம் வந்து உடைஞ்சு போயிட்டார். கண்கள்ல வந்து கண்ணீர் கொட்டி கொண்டிருக்கிறது. இத பார்த்துட்டு மதுசூதனர், மது என்ற அரக்கனை அழித்தவரானால அவருக்கு மதுசூதனர் அப்படிங்கிற பேர் இருக்கு பகவானுக்கு. அவர் வந்து சொல்றார், என்ன சொல்றார் அப்படின்னு நம்ம பார்க்கலாம் அடுத்த ஸ்லோகத்துல. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபு. நான் லீவ் பண்ணிக்கிறேன் மாதாஜி, போஸ்டர் வர்க் இருக்கு. ஓகே ஓகே, ஷூர் பிரபு, ஷூர். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. சோ கண்ணீரும் கவலையும் எல்லாமே உண்மையான ஆத்மாவினை அறியாததால் ஏற்படுகின்ற அறிகுறி. ஏன் இவருக்கு கண்ணீர் வந்தது, ஏன் இவளுக்கு கவலை வந்தது, லாமெண்டேஷன். நம்மளும் அந்த மாதிரி தானே, யாராவது கஷ்டப்படுறத பார்த்தா, இல்ல யாருக்காவது நம்மனால வந்து நம்ம ஏதாவது தெரியாம பண்ணிட்டா கூட நம்ம வந்து கவலைப்படுவோம் இல்லைங்களா? சோ அந்த மாதிரி கவலையும் கண்ணீரும் எதனால வந்தது அப்படின்னா, நான் அப்படி இவங்களை எல்லாமே வந்து உடல் அப்படிங்கறதுனால நினைச்சிட்டதுனால, இவர்கள் எல்லாமே ஆத்மாக்கள் அப்படின்னு நினைச்சிருந்தா அவருக்கு வந்து கண்ணீர் வந்திருக்காது. சோ இது வந்து அறியாமையினாலே வருகின்ற அறிகுறிகள். நம்ம எல்லாருமே எப்பவுமே அறியாமையில தான் இருக்கிறோம். சோ நித்தியமான ஆத்மாவுக்காக பரிவு கொள்வதே சுய உணர்வாகும். இப்படி வந்து அழிய போகின்ற உடலுக்காக வந்து கவலைப்படுவது அப்படிங்கிறது தப்பு. அது சுய உணர்வு கிடையாது. அது வந்து ஆத்மாவுக்காக கவலைப்பட்டால் அது சுய உணர்வு அப்படின்னு நீங்க வந்து சொல்றாரு. சோ மதுசூதன அப்படிங்கிறவர் சொல் வந்து ரொம்ப முக்கியம். அது வந்து நான் சொல்லிட்டேன் உங்ககிட்ட, மது என்ற அரக்கனை அழித்தவர். அதனால தன்னுடைய கடமையை நிறைவேற்றுவதில் ஏற்பட்ட தவறான உணர்வு என்னும் அரக்கனை அவள் கொல்ல வேண்டும் என்று அர்ஜுனன் விரும்பினான். இப்போ அந்த அந்த அரக்கனை கொன்னீங்க இல்லையா, இப்போ என்கிட்ட தோன்றி இருக்கிற நான் என்னுடைய கடமையை செய்ய தவறுகிறேனே, அந்த அரக்கனையும் நீங்கள் கொல்ல வேண்டும் அப்படிங்கிற மாதிரி வந்து அர்ஜுனன் வந்து விரும்புகிறாராமா. அதனால பரிதாபப்பட வேண்டியது எங்கு என்று ஒருவருக்கு தெரிந்து இருக்கவில்லை. நம்ம கருணை காட்டலாம், ஆனா யாருக்கு கருணை காட்டுறோம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம் அப்படின்னு பகவத்கீதை சொல்கிறது. இந்த மாதிரி அக்கிரமக்காரர்களுக்கு கருணை காட்ட வேண்டிய அவசியம் இல்லை. நம்ம பார்த்தோம் 6 விதமான அக்கிரமக்காரர்கள். இவர்களுக்கு வந்து விசாரணையே தேவையில்லை அப்படின்னு சாஸ்திரங்கள் சொல்கிறது. நேரடியா மரண தண்டனை தான் அப்படின்னு. அப்போ இந்த விதமான 6 அக்ரஸர்ஸ் தான் கௌரவர்கள். சோ இவங்களுக்காக நீ கருணை காட்ட வேண்டாம் அப்படின்னு வந்து பகவான் சொல்றாரு. சோ நம்ம வந்து இதுக்கு ஒரு அனாலஜி சொல்றாரு ஸ்ரீல பிரபுபாதா. இப்போ ஒருத்தர் வந்து தண்ணியில மூழ்கிறாரு, மூழ்கி போயிட்டாரு, கடல்ல வந்து ஸ்விம் பண்ண போனாரு. ஆனா வந்து பெரிய அலை வந்ததுனால உள்ள இழுத்துட்டு போயிடுச்சு, அவர் வந்து மூழ்கிட்டு இருக்கிறாரு. அப்போ நம்ம யாருக்காக கவலைப்படுவோம், அந்த உடம்பிற்காக கவலைப்படுவோமா, இல்லை அவர் அணிந்து கொண்டிருக்கின்ற சட்டைக்காக கவலைப்படுவோமா? நம்ம அந்த உடம்புக்காக தான், அந்த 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 பர்சனுக்காக தான் நம்ம வந்து கவலைப்படுவோம். சோ இந்த சட்டை அப்படிங்கிறது இந்த உடம்பு.
இந்த உடம்பு தான் வந்து சட்டை. நம்ம வந்து எத்தனையோ ஜென்மங்களாக சட்டையை மாத்திக்கொண்டே இருக்கிறது நம்முடைய ஆத்மா. பகூனாம் ஜென்மனாம் வந்தே, ஆயிரக்கணக்கான ஆயிரக்கணக்கான தடவை வந்து நம்ம பிறவி எடுத்திருக்கிறோம். அப்ப ஒரு தடவை பாம்பு சட்டை போட்டுட்டு இருந்திருக்கலாம், ஒரு தடவை நாய் சட்டை போட்டுட்டு இருந்திருக்கலாம், ஒரு தடவை வந்து பள்ளி சட்டை போட்டுட்டு இருக்கலாம், இன்னொரு தடவை வந்து யானை சட்டை போட்டுட்டு இருக்கலாம். இப்ப நம்ம மனுஷ சட்டை போட்டுட்டு இருக்கிறோம். சரிங்களா? இந்த மாதிரி இந்த சட்டைக்காக யாரும் கவலைப்படக்கூடாது. அப்போ உள்ளே இருக்கிற ஆத்மாவுக்காக தான் கவலைப்படணும். இந்த சட்டை என்பது நிறைய ஜென்மங்கள்ல நம்ம மாறி மாறி போட்டுட்டே வந்தோம். எப்படி ஒரு சட்டை வாங்குறோம், அது வந்து நஞ்சு போயிடுச்சு, ஃபேட் ஆயிடுச்சு அப்படின்னா அதை தூக்கி போட்டுட்டு வேற சட்டை போடுறோம் இல்லைங்களா? வேற புதுசா வாங்கிக்கிறோம் இல்லையா? அந்த மாதிரிதான் இந்த ஆத்மா என்ன பண்ணுகிறது அப்படின்னா, அந்த சட்டைகளை எல்லாம் களைந்து விட்டு மரணம் வந்தவுடன் வேறொரு சட்டையை அணிந்து கொண்டிருக்கிறது. அதனால இப்ப எதுக்காக கவலைப்படணும்? இந்த சட்டைக்காக கவலைப்படக்கூடாது. உள்ளே இருக்கிற ஆத்மாவுக்காக தான் கவலைப்படணும். அப்போ மனிதனின் ஸ்தூல உடல், இந்த கண்ணால பாக்குறோம் இல்லைங்களா? அதுதான் ஸ்தூல உடல். சோ இந்த ஸ்தூல உடலுக்காக நம்ம கவலைப்பட தேவையில்லை. இந்த ஸ்தூல உடல் அழிந்து விட்டாலும் அந்த ஆத்மாவுக்கு வேறொரு உடல் பகவான் வந்து தருவார். அதனால உள்ளே இருக்கிற ஆன்மாவுக்கு என்னைக்குமே அழிவு கிடையாது. பகவான் எப்படி நிரந்தரமானவரோ நம்முடைய ஆத்மாவும் வந்து நிரந்தரமானது. அதற்கு அழிவே கிடையாது. அதனால இத வந்து இந்த சட்டையை வந்து நம்மளால பாதுகாக்க முடியாது. மரணம் வந்தால் அது அழிந்துதான் போகும். சோ இதை அறியாமல் இந்த வெளி ஆடைக்காக, இந்த உடம்பிற்காக கவலைப்படுபவனை வந்து சூத்திரன் அப்படின்னு வந்து இங்க வந்து சொல்றாங்க. சோ ஆனா அர்ஜுனன் யாரு? சத்திரியன். அந்த சத்திரியன் கிட்ட வந்து இந்த சூத்திரனோட குணத்தை வந்து பகவான் எதிர்பார்க்கல. சோ இதனால அவர் என்ன சொல்றார்? அறியாமை இருக்கிறாய் அப்படின்னு சொல்றார். சோ உயர் அதிகாரியான பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் சொன்னபடி ஜட உடல், ஆத்மா இதை வந்து பகுத்தறிவு மூலம் தெரிந்து கொண்டு சுய உணர்வு அப்படிங்கறத வந்து நம்மளுக்கு இந்த அத்தியாயம் 2 வந்து நம்மளுக்கு கற்பிக்கிறது. சோ எப்பவுமே பலன்களை எதிர்நோக்குகின்ற ஒரு ஜீவன் எப்பவுமே நான் செயலாற்றுகின்றேன் அப்படின்னு தான் வந்து நினைச்சுக்கிட்டே இருப்பான். சோ அதனால இந்த உணர்வு அதனாலதான் நான் வருகிறது. நான் என்று நினைக்கிறான் பாத்தீங்கன்னா, அந்த ஃபால்ஸ் ஈகோ இருக்கிறதுனால, அந்த போலி கௌரவம் இருக்கிறதுனாலதான் நம்ம வந்து இந்த உடல் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கோம். நான் இந்த ஆத்மா அப்படிங்கிற அறிவு நம்மளுக்கு இல்ல. ஏன்னா நம்ம அஞ்ஞானத்துல இருக்கிறோம் அப்படின்னு இந்த 2வது ஸ்லோகம் நமக்கு சொல்றது. நான் இப்ப சொன்னதேதான் வந்து இங்க பாருங்க, நான் இப்ப அனாலஜி சொன்ன பாத்தீங்களா, அதேதான் பத்தி இங்க இங்கிலீஷ்ல விளக்கி இருக்காங்க. நான் உடல் அல்ல, நான் ஆத்மா. இப்போ இந்த ஃபர்ஸ்ட் ஸ்லோகம் நம்ம பார்த்துட்டோம். இப்ப 2வது ஸ்லோகத்துல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, இப்பதான் வந்து பகவான் வந்து பேச போறார். இவ்வளவு ஃபர்ஸ்ட் சாப்டர் ஃபுல்லாவுமே வந்து அர்ஜுனர் தான் வந்து பேசிட்டு இருந்தார். இப்பதான் ஃபர்ஸ்ட் பகவான் பேசுறார். இது வந்து பகவத்கீதையினுடைய ஒரு திருப்புமுனையான ஸ்லோகம்னு கூட சொல்றாங்க. சோ இங்க என்ன சொல்றாரு அப்படின்னு பார்க்கலாம். ஸ்ரீ பகவானுவாச்ச உதஸ்வாகஸ்மலம் இதம் விஷமே சமுபஸ்திதம் அநார்யஜூஷ்டம் அஸ்வர்க்யம் அகீர்த்திகரம் அர்ஜுன. புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், எனதருமை அர்ஜுனனே, உன்னிடம் இது போன்ற காரியங்கள் எங்கிருந்து வந்தன? வாழ்வின் மதிப்பை அறிந்த மனிதனுக்கு இவை தகுதியற்றவை. இவை மேலுலகங்களுக்கு நம்மை கொண்டு செல்வதில்லை, அவமானத்தையே கொடுக்கின்றன அப்படின்னு சொல்றார். சோ எதை பத்தி பேசுறார் அப்படின்னா, அவருடைய அறியாமையை பத்தி பேசுகிறார். கிருஷ்ணர் என்றாலும் முழுமுதற் கடவுள் என்றாலும் ஒருத்தர் தான். சோ இங்க என்ன சொல்றாரு அப்படின்னா, நான் வந்து நான் வந்து உடல்னு நினைச்சிட்டு இருக்கேன். இவங்க எல்லாருமே உடல்கள் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்க. அவங்க எல்லாருமே வந்து ஆத்மாக்கள். இவர்களுடைய உடல்கள் தான் அழிய போகிறது. சோ இவங்களுக்கு வந்து மறுவாழ்வு இருக்கிறது, மறுபிறவி அப்படிங்கிறது இருக்குது. அதை வந்து நீ தெரிந்து கொள்ள வேண்டும். அது வந்து இது வந்து எப்படி நீ மறந்துட்ட அப்படின்னு கேக்குறாரு. இந்த மாதிரியான நினைப்பெல்லாம் உனக்கு எப்படி வந்தது அர்ஜுனா? சோ வாழ்க்கையோட மதிப்பை அறிந்த மனிதனுக்கு இவை தகுதியற்றவை. சோ உனக்கு நல்லா தெரியும், நாம வந்து ஆத்மா, நம்ம வந்து அழிய போவது கிடையாது. அழிவு அப்படிங்கிறது உடலுக்கு தான். சோ இங்க இருக்கின்ற அத்தனை போர் வீரர்களும், அத்தனை ஜீவராசிகளும், குதிரைகள், யானைகள் எல்லாத்துக்குமே வந்து மறுவாழ்வு அப்படிங்கிறது இருக்குது. இந்த உடல் அழிந்து விடும்.
சோ ஆனா அந்த ஆத்மாவுக்கு அழிவு கிடையாது. அந்த ஆத்மாக்கள் மறுபடியும் வந்து பிறவி எடுக்க போகின்றது. சோ இந்த மாதிரியான நினைப்பு இருக்கு பாத்தியா, நீ உடல் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்க பாத்தியா, இந்த நினைப்பு வந்து உன்னை வந்து உயர்த்தாது, உன்னை மேலுலகங்களுக்கு சொர்க்கலோகங்களுக்கு கொண்டு செல்லாது. நீ வந்து கடமை தவறி விட்டேன்னு வச்சுக்கோயே, போர் செய்யாம இவங்களை எல்லாம் கொல்ல மாட்டேன், நான் வந்து காட்டுக்கு போய் தவம் செய்ய போறேன் அப்படின்னு சொன்னா, இவங்க எல்லாம் வந்து என்ன சொல்லுவாங்க, கௌரவர்கள் எல்லாம் உன்னை வந்து போற்றி பேசுவாங்களா? கிடையாது, கோழை அவன், போருக்கு பயந்து ஓடுகிறான் அப்படின்னு வந்து உன்னை அவமானப்படுத்துவாங்க. அப்படி அவமானப்படுறதை விட வந்து சத்திரியனுக்கு வேற கொடுமை வந்து வேற எதுவுமே கிடையாது அப்படின்னு வந்து இந்த ஸ்லோகத்துல சொல்றாரு. அது மட்டும் கிடையாது, இங்க பகவான் வந்து எந்த மாதிரியான நிலைகளிலே வந்து இருக்கிறார். பகவான் வந்து ஒரு சூரியனை போன்று 3 நிலைகளிலே இருக்கிறார். சோ நடுவுல வந்து இந்த நம்ம சூரியனுடைய படத்தை வரைவாங்க பாத்தீங்கன்னா குழந்தைங்க எல்லாம், அதை நினைச்சு பாத்துக்கோங்களேன். அது வந்து ஒளி வெள்ளம், அதுதான் பிரம்ம ஜோதி. அத வந்து பிரம்மன் அப்படின்னு சொல்றோம். சோ அதுக்கு நடுவுல சூரிய வட்டம் அது இருக்கு பாத்தீங்களா, அந்த வட்டத்தை வந்து பரமாத்மா அப்படின்னு சொல்றோம். அப்புறம் உள்ளே இருக்கிற அந்த சூரிய எதிர்ப்பு பாத்தீங்களா, அதுக்கு என்ன பேரு, அந்த சென்டர் பார்ட் தான் வந்து பகவான் அப்படின்னு சொல்றோம். சோ பகவானை வந்து 3 அறிவு நிலைகள்ல வந்து நம்ம பார்க்கலாம். சோ ஒளி, சூரியன் மேற்பரப்பு, சூரிய கிரகம். சோ அதுதான் வந்து 3 விதமான நிலைகளிலே பகவான் இருக்கிறார். சூரிய ஒளியை மாத்திரமே வந்து நம்ம கற்றறிபவன் முதல் நிலை மாணாக்கன். சோ சூரிய ஒளி தெரியுது பாத்தீங்களா, அந்த பிரம்ம ஜோதி தெரியுது பாத்தீங்களா, அதை மட்டுமே பகவான்னு நினைச்சிட்டு இருக்கோம். பகவானுக்கு வந்து ரூபம் இல்லை அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கோம். அதெல்லாம் அருபவாதிகள் நினைக்கிறாங்க. அவர்கள் வந்து எப்படிப்பட்ட மாணவர்கள் அப்படின்னு கேட்டீங்கன்னா, முதல் நிலை மாணவர்கள், ரொம்ப கீழே இருக்கிறாங்க. சோ சூரியனின் மேற்பரப்பை அறிபவனோ இடைநிலையவன். சோ அதனுடைய நடுவுல அந்த வட்டம் இருக்கு பாத்தீங்களா, அதை தெரிஞ்சுக்கிட்டவன் அடுத்த ஸ்டேஜ்ல, செகண்ட் ஸ்டேஜ்ல இருக்கிறான். சூரியனோட உள்ள அந்த சென்டர் பார்ட்டுக்கே போய் இதுதான் பகவான் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறான் பாத்தீங்களா, அவன் தான் வந்து உயர்ந்த நிலையில் இருக்கின்றான். சோ இதுதான் வந்து பூரண உண்மையின் பிரம்மம் அப்படின்னு தோற்றத்தை மட்டுமே உணரக்கூடியவரோடு ஒப்பிடலாம். அதாவது ஒளிய மட்டுமே நினைக்கிறவங்க அருவவாதிகள், பகவானுக்கு உருவமில்லைன்னு சொல்றவங்க, அவங்க வந்து லோவரா இருக்கிறாங்க. அப்புறம் நடுவுல ஒரு வட்டம் இருக்கு, பரமாத்மா, பகவான் அப்படின்னா பரமாத்மா தான், அதுக்கு மேல ஒண்ணுமே இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க செகண்ட் ஸ்டேஜ்ல. அவங்களும் வந்து லோ லெவல் தான், அந்த கீழே இருக்கிறவங்களோட கொஞ்சம் மேல இருக்காங்க. உள்ள அந்த சென்டர் பார்ட் இருக்கு பாத்தீங்களா, அதை வந்து நினைக்கிறவங்க தான், அதுதான் பகவான் உருவத்தோட இருக்கிறார், ரூபம் இருக்கிறது அப்படின்னு நினைச்சு வணங்குறாங்க இல்லையா பகவான, அவங்கதான் வந்து ஃபர்ஸ்ட் கிளாஸ் ஸ்டூடெண்ட், அதாவது ரொம்ப உயர்ந்த ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல உயர்ந்த ஸ்டூடெண்ட்ஸ் அப்படின்னு இங்க வந்து பகவான் வந்து சொல்றார். இன்னும் சற்று தேறிய மாணவர் சுற்றல் இந்த பூரண உண்மையின் பரம தோற்றத்தை ஒரு சூரிய கிரகத்தின் உள்ளத்தில் புகக்கூடிய மாணவன் பரமபூரண உண்மையின் தனித்துவ தோற்றத்தை உணர்பவருக்கு ஒப்பிடலாம். சோ பகவான்னா யாரு, அவருக்கு ரூபம் இருக்கிறது, அவர் வந்து ரூபம் இல்லாதவர்னு சொல்றது ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ் ஸ்டூடெண்ட், ரூபம் இருக்கிறது அப்படின்னு சொல்றவங்க உயர்ந்த ஸ்டூடெண்ட்ஸ். சோ இது ரெண்டுத்தையும் நம்ம டிஃபரன்ஷியேட் பண்ணிக்கணும். சோ இவங்க வந்து ஆன்மீகத்திலே உயர்வதற்கு தகுதி உடையவர்கள். சோ இந்த சூரிய ஒளி, சூரிய வட்டம், சூரிய உச்செயல்கள், இவை எல்லாம் வந்து ஒண்ணு பிரிக்க முடியாது, எல்லாமே பகவான் தான், ஒண்ணு பிரிக்க முடியாது. இந்த மூன்றுமே ஆனால் ஒரே பிரிவை சேர்ந்ததா அப்படின்னு கேட்டா இல்ல இல்லைங்களா. அப்ப ஃபர்ஸ்ட் நிலை ஸ்டூடெண்ட் வேற, செகண்ட் நிலை ஸ்டூடெண்ட் வேற, உயர்ந்த நிலையில இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் வேற. அதே மாதிரிதான் சூரியனுடைய 3 நிலைகளும் சூரியனை விட்டு பிரியாததாகினும் ஆனாலும் மூன்றும் ஒன்று கிடையாது, வெவ்வேறானது அப்படிங்கிறது நமக்கு தெரியுது. பகவான் அப்படின்னா என்ன அப்படிங்கிற பொருளை வந்து நான் உங்களுக்கு ஆல்ரெடி வந்து விளக்கி இருக்கேன் இல்லைங்களா. வியாசதேவர் வந்து பராசர முனிவர் கிட்ட வந்து பராசர முனிவர் வந்து 6 ஐஸ்வர்யங்கள் கொண்டவர் பகவான் அப்படிங்கறத சொன்னாரு. அதையும் இந்த ஸ்லோகத்துலதான் நம்ம பாக்குறோம். அப்போ பகவானுடைய குணங்களை வந்து உடைய பல பேர் இருந்தாலும் அது எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் இருக்கும். ஏன்னா நம்ம கிட்டயே வந்து பகவானுடைய குணங்கள் இருக்கும். ஏன்னா பகவானிடமிருந்து பிரிந்து வந்த நம்ம அணு ஆத்மாக்கள். சோ அது மாதிரி எல்லார்கிட்டயும் கொஞ்சம் கொஞ்சம் இருக்கும். ஆனா பூரணமா எங்க இருக்கு அப்படின்னு கேட்டா 6 ஐஸ்வர்யங்களும் பூரணமாக நிரம்ப பெற்றவர் பகவான் ஒருவர் மட்டும்தான் அப்படின்னு நம்ம ஆல்ரெடி நம்ம பார்த்துட்டோம். சோ முழுமுதற் கடவுளுக்கு முன்னாடி உன்னோட உறவினர்களுக்காக அர்ஜுனா நீ கவலைப்படாதே, இந்த கவலை வந்து தேவையற்றது. குதஸ் எங்கிருந்து அப்படின்னு கேட்கிறார். இங்க பாருங்க, இங்க ஒரு வார்த்தை வருகிறது, குதஸ், குதஸ்துவா.
அப்படின்னா எங்கிருந்து உனக்கு இந்த மாதிரி நினைப்பு எல்லாம் வந்துச்சு, இந்த மாதிரி குணம் எல்லாம் வந்துச்சு அப்படின்னு வந்து பகவான் வந்து கேட்கிறாரு. சோ இந்த மாதிரி ஒரு நல்ல பண்புள்ள மனித குலத்தை சேர்ந்த ஒருவரிடமிருந்து ஆண்மையற்ற உணர்வுகள் வந்து எதிர்பார்க்கல பகவான். சோ நல்ல சத்திரியர் இவர் வந்து இவரை எந்த போரிலுமே யாருமே வென்றது கிடையாது அர்ஜுனனை. அப்படிப்பட்ட ஒருவரிடமிருந்து இந்த மாதிரியான ஒரு நிலைமையை வந்து பகவான் எதிர்பார்க்கல. அதனாலதான் உனக்கு எப்படி வந்தது இந்த குணமெல்லாம் அப்படின்னு வந்து கேட்கிறாரு. சோ ஆரியர்கள் என்று அழைக்கப்பட்டவர்களுக்கு அவர்கள் வந்து எப்படிப்பட்டவர்கள் ஆரியர்கள்? அவர்கள் வந்து மனித வாழ்வின் மதிப்பை உணர்ந்தவர்கள். ஆன்மீக உணர்வு தான் அடிப்படையா கொண்டது அவர்களுடைய வாழ்க்கை. சோ ஆன்மீகத்தை அடிப்படையாக கொண்டவர்கள் தான் ஆரியர்கள் என்று சொல்லப்படுகின்றார்கள். சோ யாரெல்லாம் வந்து பௌதீகத்தை அடிப்படையாக கொண்டவர்களோ அவர்கள் தான் இந்த மாதிரி நினைப்பாங்க. நான் வந்து இதை கொல்ல மாட்டேன், இது பாவம், இரக்கம் அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஆனா நீ வந்து ஆரியன், நீ வந்து சத்திரியன் கூட. அப்ப நீ எப்படி இப்படி சொல்லலாம்? சோ இந்த மாதிரி ஒரு சத்திரியரா இருந்தும் உன்னுடைய கடமையிலிருந்து தவறிட்ட அப்படின்னா நீ வந்து ஆரியர்களுக்குரிய குணத்தை உடையவன் அல்ல அப்படின்னு சொல்றாரு பகவான். சோ இந்த உலகிலேயே கூட ஒருவனுக்கு அது புகழை தராது, அவமானத்தை தரும். அது மட்டும் கிடையாது, நீ வந்து சொர்க்கலோகத்துக்கும் வந்து போக முடியாது, உயர்த்தப்பட மாட்டாய். போரிலே மரணம் அடைந்தால் அவர்களுக்கு வந்து கேள்வியே கேட்க வேண்டாம், அவர்கள் வந்து வீர சொர்க்கம் புகுவார்கள் அப்படின்னு சாஸ்திரங்கள் சொல்கிறது. அந்த சொர்க்கம் கூட உனக்கு கிடைக்காது அப்படின்னு இந்த ஸ்லோகத்துல பகவான் வந்து அர்ஜுனருக்கு சொல்றார். மூன்றாவது ஸ்லோகத்துல क्लैप्यं मास्म कमा पार्थ नैतत्वै युवपत्यते शूत्रं कृतय दौर्बल्यं तत्वोत्तिष्ठ परन्तप. பிரதாவின் மகனே, இது போன்ற ஆண்மையற்ற நிலைக்கு இடம் கொடுக்காதே, இது உனக்கு பொருத்தமானதல்ல. இது போன்ற அற்பமான இதய பலமீனத்தை விட்டுவிட்டு எதிரிகளை தகர்விக்க செய்பவனை எழுந்து போரிடு அப்படிங்கிறார். எழுந்துரு, நீ எதுக்கு இப்படி உட்கார்ந்து இருக்கிற? இது ஆண்மையற்ற நிலை, இது வந்து உனக்கு பொருத்தமாவே இல்லை அர்ஜுனா. சோ இந்த மாதிரி ஒரு பலவீனத்தை விட்டுவிடு அப்படின்னு சொல்றாரு. சோ ஏன் வந்து இங்க பிரித்தாவின் மகந்தே அப்படின்னு சொல்றாங்க? நம்ம ஆல்ரெடி நம்ம பார்த்தோம் இல்லையா? கிருஷ்ணருடைய அப்பா, அவருடைய வசுதேவருடைய தங்கை தான் வந்து குந்தி இல்லைங்களா? அவங்களுக்கு தான் பிரித்தா அப்படின்னு ஒரு பேர் இருக்கு. அதனாலதான் பிரித்தாவின் மகனே அப்படின்னு இங்க வந்து சொல்றாரு. சோ இந்த மாதிரி ஒரு நெருங்கிய உறவு கூட பகவானுக்கும் அர்ஜுனனுக்கும் இருக்கிறது. சோ அவன் வந்து போர் புரிய மறுத்து விட்டால் அவன் வந்து ஒரு பெயரளவு சித்திரன் தான், பேருக்குதான் அவன் சத்திரியன். அதே மாதிரிதான் ஒரு பிராமண குடும்பத்திலே பிறந்திருக்கலாம். ஆனா அந்த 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 குடும்பத்திலே இருக்கிற ஒரு பிள்ளை வந்து பிராமணர்களோட கூடிய எந்த குணநலன்களும் இல்லாவிட்டால் அவன் வந்து பெயரளவுக்கு தான் பிராமணன். சோ அதே மாதிரிதான் அர்ஜுனனும் வந்து நீ பெயரளவுக்கு சத்திரியனா இருப்பதை நான் விரும்பல அப்படின்னு வந்து பகவான் வந்து சொல்றாரு. நீ பேரளவுக்கு மட்டும் சத்திரியனா இருக்காதே, அதனால நீ உண்மையான சத்திரியனாக இரு. நீ போரை துறந்துட்ட, போர் செய்ய மாட்டேன் அப்படின்னு சொல்ல அப்படின்னா உனக்கு புகழ் கிடைக்காது, இது உனக்கு ஏற்றது கிடையாது, உன்னுடைய பெருமைக்கும் ஏற்றது கிடையாது. சோ உன் மதிப்பிற்குரிய பீஷ்மர் இருக்காரு, மற்ற உறவினர்கள் எல்லாம் இருக்காங்க. சோ இவங்களை எல்லாம் வந்து போரை துறப்பதாக அர்ஜுனன் விவாதிக்கலாம் அல்லவா? அதற்காகத்தான் அவ்வாறான பெருந்தன்மை ஆதாரமற்றது என்று வந்து பகவான் கிருஷ்ணர் சொல்றாரு. சோ பீஷ்மரும் கூட என்ன சொல்லலாம் அப்படின்னு கேட்டா, இத வந்து பெருந்தன்மை நான் பேசுவாங்க. போர்க்களத்துக்கு ஒருத்தர் வந்தாச்சு, போர் செய்யறதுக்கு தயாரா வந்தாச்சு, ஆனாலும் போர் செய்ய மாட்டேன் திரும்பி போனா அது பெருந்தன்மை கிடையாது. சோ எல்லாருமே வந்து புகழற்ற செயலை வந்து அவனுடைய புகழற்ற செயலை வந்து இகழுவார்கள். சோ அதனால பகவானுடைய நேரடி வழிகாட்டுதல் இருக்கும் போது அப்போ என்ன செய்யணும் அப்படின்னா, அத வந்து அகிம்சை, அவர்கள் மேலே அம்பெய்து கொள்வது அப்படிங்கிற அது வந்து அகிம்சை கிடையாது. அகிம்சை வந்து அப்படின்னு நினைக்க கூடாது. அது தன்னுடைய தர்மம் அப்படின்னு நினைச்சு அதை செய்யணும். அதுதான் தன்னுடைய தர்மம், அதுதான் தன்னுடைய அகிம்சை அப்படின்னு நினைச்சு செய்யணும் அப்படின்னு வந்து பகவான் வந்து இங்க சொல்றார். இவர் என்னுடைய குரு, இவர் என்னுடைய தாத்தா, இவருடைய சகோதரர்கள் அப்படின்னு நீ வந்து கொல்லாம விட்ட அது அகிம்சையா, அது பெருந்தன்மையா? இது இல்ல. ஒரு சத்திரியன் அப்படின்னா தன்னுடைய எதிரி போருக்கு கூப்பிடும் போது அவன் கிட்ட போய் சண்டை போடணும், அதுதான் வந்து தர்மம் அப்படின்னு வந்து இங்க வந்து பகவான் சொல்றார். அடுத்த ஸ்லோகத்துல
அர்ஜுன உவாச்ச கதம் பீஸ்மகம் சங்கே துரோணம் ச மதுசூதன இஷூபி பிரதியோத்யாஸ்மி பூஜார்ஹாவரிசுதௌ. சோ அர்ஜுனன் கூறினான், எதிரிகளை கொள்பவரே, மது என்னும் அரக்கனை அழித்தவரே, எனது பூஜைக்கு உரியவர்களான பீஷ்மர், துரோணர் முதலியோரை போரில் எவ்வாறு என்னால் எதிர்த்து தாக்க முடியும்? மறுபடியும் கேட்கிறாரு, இதையே கேட்கிறாரு, நான் எப்படி இவங்களை எல்லாம் கொல்லுவேன்? சோ பீஷ்மரை போன்ற மதிப்பிற்குரிய பெரியவரும் துரோணாச்சாரியார் போன்ற ஆசிரியர்களும் எப்போதுமே வந்தனைக்குரியவர்கள் தான் இல்லைங்களா? சோ அவங்களுக்கு நம்ம தர வேண்டிய மரியாதையை கண்டிப்பா கொடுக்கணும். அவர்கள் தாக்கினாலும் கூட அவர்களை எதிர்த்து தாக்குதல் சரியல்ல. எப்போ? போர்க்களத்துல கிடையாது, வெளியில எங்கேயாவது அவங்க தாக்கினா கூட நம்ம தாக்க கூடாது. பெரியவர்கள் கூட சொற்போர் கூட செய்யக்கூடாது, ஆர்கியூ கூட பண்ணக்கூடாது. சோ அதுதான் நம்முடைய நல்ல பண்பு. சில சமயம் அவர்கள் நம்ம கிட்ட கடுமையா நடந்துட்டா கூட நம்ம அவர்களை எதிர்த்து ஒரு கடுமையான வார்த்தை கூட சொல்லக்கூடாது. சோ இந்த மாதிரி இருக்கும் போது அர்ஜுனனால அவர்கள் மேல எப்படி கூர்மையான அம்பை எய்து தாக்க முடியும் இல்லைங்களா? கிருஷ்ணர் அவருடைய குருவான சாந்தீபனி முனிவரை அம்பெடுத்து எய்து கொள்வாரா? கொல்ல மாட்டார் இல்லையா? சோ இந்த மாதிரியான தர்க்கங்களை எல்லாம் பகவான் கிட்ட அர்ஜுனர் வைக்கிறாரு. நீங்க கொல்லுவீங்களா? உங்களோட குருவை நீங்க கொல்லுவீங்களா? அப்ப என்ன மட்டும் ஏன் கொல்ல சொல்றீங்க அப்படின்னு கேக்குறாரு. அவர் கேக்குறது சரிதானே இல்லையா? டிவோட்டிஸ், அவர் கேக்குறது சரியா தப்பா? சரிதான். சரிதான் இல்லைங்களா? நம்மளும் அந்த மாதிரிதான் இருக்கிறோம், அந்த நிலைமையில தான் இருக்கிறோம். சோ அது கரெக்ட் தான் இப்ப தெரியுது. சோ அடுத்த ஸ்லோகத்துல என்ன சொல்றாரு அப்படின்னு பாக்கலாம். குருன் அகத்வாஹி மகானுபாவான் ஸ்ரேயோ போக்தும் பைஷ்யம் அபீஹலோகே கத்வார்த்த காமாம்ஸ்து குருன் இகைவ குஞ்சீய போகான் ருதிர பிரதிக்தான். மகாத்மாக்களான எனது ஆச்சாரியர்களின் வாழ்வை அழித்து நான் வாழ்வதை விட இவ்வுலகில் பிச்சை எடுத்து வாழ்வதே மேல். உலக இன்பங்களை விரும்பும் போதிலும் அவர்கள் பெரியோர்களே. அவர்கள் கொல்லப்பட்டால் நான் அனுபவிப்பவை அனைத்திலும் இரத்தக்கரை பிடிந்திருக்கும். சோ இவங்க எல்லாமே மகாத்மாக்கள் தான், உண்மைதான், இல்லைன்னு சொல்லல. என்னுடைய ஆச்சாரியர்கள் இவங்களை அழிச்சிட்டு எனக்கு ஒரு வாழ்க்கை கிடைக்குது அப்படின்னா அதுக்கு பதிலா நான் பிச்சை எடுத்து வாழ்ந்துக்கிறேன், இவங்கெல்லாம் இருந்துட்டு போகட்டும் அப்படிங்கிறாரு. சோ உலக இன்பங்களை லாபங்களை விரும்பும் போதிலும் அவர்கள் பெரியவர்கள். இவர்கள்லாம் இவங்களுக்கு பணம் தேவைப்பட்டுச்சு, ராஜ்யம் தேவைப்பட்டுச்சு, இவர்களுக்கு உத்தியோகம் தேவைப்பட்டுச்சு, எல்லாமே தேவைப்பட்டுச்சு, உலக இன்பங்கள் எல்லாமே இவங்களுக்கு தேவைப்பட்டுச்சு. ஆனால் கூட அவர்கள் எல்லாருமே பெரியவர்கள் தான். உலக இன்பங்கள் தேவைப்பட்டனாலதானே துரியோதனனை அரசவையிலே இவர்கள் மந்திரிகளாகவும் ஆச்சாரியர்களாகவும் இருந்தாங்க இல்லைங்களா? சோ அதனாலதான் பரவாயில்ல, அவங்க இருந்துட்டு போகட்டும், ஆனாலும் அவர்கள் பெரியவர்கள் தான். அவர்களை கொன்னுட்டேன் அப்படின்னா என்னுடைய கைகள் இரத்தக்கரை படிந்தவைகளாகிவிடும் அப்படின்னு சொல்றாரு. சோ இந்த பயங்கர செயல்களில் ஒரு ஆசிரியர் ஈடுபட்டா அவரை நம்ம ஆசிரியராக மதிக்க தேவையில்லை அப்படின்னு நம்மளுடைய சாஸ்திரங்கள் சொல்லுது. சோ பொருளாதார காரணங்களுக்காக அவர்கள் செய்யக்கூடாததே ஆயிருந்தும் கூட பீஷ்மரும் துரோணரும் அவன் செய்யும் பண உதவியை மனதில் கொண்டு துரியோதனரிடம் கட்சி சேர்ந்தனர். சோ பண உதவி கிடைச்சதுனால, உத்தியோகம் கிடைச்சதுனால, ஒரு போஸ்ட், ஒரு பதவி கிடைச்சதுனால அவர்கள் துரியோதன் கிட்ட போய் சேர்ந்துக்கிட்டாங்க. யாரு? பீஷ்மரும் துரோணாச்சாரியாரும். சோ எனவே அவர்கள் ஆசிரியருக்குரிய மதிப்பை இழந்து விட்டார். சோ இங்க சில பிரபுபாதா சொல்றாங்க, இப்படிப்பட்ட ஆசிரியர்கள் இல்ல, அவர்கள் மகாத்மாக்கள் தான், ஆனாலும் அவர்களுடைய கடமையிலிருந்து தவறிவிட்டார்கள். ஆனா ஆசிரியர்களுக்கு அப்படின்னு ஒரு கடமை இருக்கு, அதை அவங்க செய்ய தவறிட்டாங்க. அர்ஜுனனோ அவர்களை இன்னும் பெரியவராகவே கருதினான். ஆனா அர்ஜுனனுடைய மனசுல அவர்கள் வேல் மைத்த மதிப்பு அப்படிங்கிறது துளி அளவு கூட குறையவே கிடையாது. அவர்கள் எவ்வளவு பஞ்சமா பாதகங்களை செய்த போதிலும் சோ அவர்கள் அவர்களை பெரியவர்களாகவே மதித்தான். அதுதான் அவருடைய சாஃப்ட் நேச்சர், காட்லி கேரக்டர் பர்சன். சோ அவர்களை கொலை செய்த பின் பௌதீக லாபங்களை அனுபவிப்பது இரத்தக்கரை படிந்த அழுகிய உணவை கொள்ளுதல் போலவே. சோ அவங்களை கொன்னுட்டேன் அப்படின்னா என்னுடைய கைகள் இரத்தக்கரை படிந்ததாயிடும், அதுக்கப்புறம் நான் சாப்பிடுற சாப்பாடு அழுகிய சாப்பாடை சாப்பிட்டதுக்கு ஒப்பானது அப்படின்னு இங்க அர்ஜுனர் சொல்றாரு. எப்படிப்பட்ட குருமார்கள்! திரௌபதியை வஸ்னாபரணம் செய்யும் போது கூட அந்த திரௌபதி போய் கதர்றா, நீங்க பெரியவங்க இருக்கீங்க, ஒரு வார்த்தை சொல்ல மாட்டீங்களா அப்படின்னு கேட்கும் போது கூட பீஷ்மரும் துரோணரும் ஒரு வார்த்தை கூட பேசவே இல்லை.
சோ அப்படிப்பட்ட கூட அர்ஜுனன் வந்து கருணை காட்டுறாரு. சோ அப்ப எப்படிப்பட்ட தெய்வீக குணங்கள் நிறைந்தவராக இருக்கிறார் அப்படின்னு நம்ம இங்க பார்க்கிறோம். 6வது ஸ்லோகம். நச்சைதத் வித்மகதரன்ன கரியோ யத்வா ஜயமே யதீவான ஜயேயு யானேவ கத்வா நஜீஜி விஷாமஸ் ஸ்தேவஸ்திதா பிரமுகே தார்தராஷ்டிரா. சோ அவர்களை நாம் வெல்லுவதா அல்லது அவர்களால் நாம் வெல்லப்படுவதா, எது சிறந்ததென்று நாம் அறியோம். எது சிறந்தது, விச் இஸ் த பெஸ்ட் அப்படின்னு எனக்கு தெரியாது. நாம வந்து அவங்கள ஜெயிக்கிறதா இல்ல வந்து அவர்கள் வந்து நம்மள ஜெயிக்கிறதா எதுவுமே எனக்கு தெரியல. ஆனா யாரை கொன்றால் நான் வாழ விரும்ப மாட்டோனே, அந்த திருதராஷ்டிரனுடைய மகன்கள் இப்போது நம் முன்பு களத்தில் நிற்கின்றனர். யாரை கொன்னுட்டா என்னுடைய வாழ்வு சிறக்காது, நான் வந்து சந்தோஷமா இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்றோமோ அவங்க வந்து நம்ம கூட போர் புரிவதற்கு தயாராக நிற்கிறார்கள் அப்படின்னு இந்த ஸ்லோகம் நமக்கு சொல்லுது. போர் புரிவது அப்படிங்கிறது ஒரு சத்திரியனுடைய கடமை. சோ தேவையற்ற தீவிர செயலில் சண்டை மூலமாக ஈடுபட வேண்டுமா அல்லது விலகி நின்று பிச்சை எடுக்க வேண்டுமா? சோ இததான் வந்து அர்ஜுனனால முடிவு செய்ய முடியல. இவங்களை எதிர்த்து போரிடணுமா இல்ல போர் புரிய வேணாம்னு நம்ம போர்க்களத்திலிருந்து வெளியேறி போயிடலாமா தெரியல அர்ஜுனனுக்கு. சோ எதிரியை கொல்லாவிடில் பிச்சை எடுப்பதே அவன் பிழைக்க இருந்த ஒரே வழி. சோ அவங்க வந்து ஒரு உண்டூசி முனையளவு கூட இடம் தர மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. அப்போ இவங்களை ஜெயிக்கல அப்படின்னா கண்டிப்பா பிச்சைதான் எடுக்கணும். சோ யார் வெற்றி காண்பார் என்பதும் தெரியல. பாண்டவர் என்னவோ நீதிக்காகத்தான் போராடினார்கள். இவங்க எல்லாருமே வந்து நீதிமான்கள், தர்ம வழியில் நடப்பவர்கள். ஆனால் திருதராஷ்டிர மக்கள் போரில் உயிரை துறந்தாலும் அவர்களை இழந்து வாழ்வது கடினமே. சோ எல்லாருமே நம்ம ஜெயிச்சிட்டோம் அப்படின்னா, கௌரவர்கள் தோற்று எல்லாருமே வந்து இறந்துட்டாங்க அப்படின்னா அவர்கள் இல்லாமல் என்னால வாழ முடியாது அப்படிங்கிறாரு இவரு. இந்த சூழ்நிலை அவர்களுக்கு மற்றும் ஒரு தோல்வியே. சோ அவங்க இல்லாம நான் வாழ்றது கூட எனக்கு வெற்றி கிடையாது, எனக்கு ஒரு தோல்விதான். நான் போர்ல வேணா ஜெயிச்சிருக்கலாம், ஆனா அவங்க இல்லாம எனக்கு எந்த சந்தோஷமும் இல்லை. அப்ப அது எனக்கு ஒரு தோல்வி அப்படின்னு நினைக்கிறாரு. சோ இந்த கருத்துக்கள் எல்லாம் அர்ஜுனன் பெரும் பக்தன், மிகவும் அறிவு சான்றவன், மனதையும் புலன்களையும் கட்டுப்பாட்டில் வைத்திருக்கின்றவன் என்பதை நிரூபிக்கிறது. சோ அவன் எப்படிப்பட்டவன், அவனுடைய நேச்சர் என்னன்னு அப்படி காமிக்குது. சோ அரசு குலத்தில் பிறந்தும் பிச்சை எடுத்து வாழ முடிவு செய்தது அப்படிங்கிறது அவனுடைய பற்றற்ற தன்மையை, டிட்டாச்மெண்ட். எனக்கு ராஜ்யம் வேண்டாம், சௌக்கியம் வேண்டாம், சந்தோஷம் வேண்டாம், எதுவுமே வேண்டாங்கிறாரு. சோ பற்றில்லாம இருக்கிறாரு அப்படிங்கிறத காமிக்கிறது. அவருடைய குருவான பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் அறிவுரைகளில் அவனுக்கிருந்த நம்பிக்கையோடு அவனுடைய நற்குணங்கள் அவன் சிறந்த குணவான் அப்படிங்கிறத வந்து நிரூபிக்கிறது. அர்ஜுனன் முக்தி அட தகுந்த ஆத்மா. சோ முக்தி அடைவதற்கு தகுந்த ஆத்மாவாக அர்ஜுனன் இருக்கிறார். சோ இந்த அறிவும் பக்தியும் இன்றேல் முக்தி அடைவதற்கு வாய்ப்பில்லை. சோ இப்படிப்பட்ட அறிவு, இப்படிப்பட்ட பக்தி இருந்தா மட்டுமே நம்முடைய ஜீவராசிகள் முக்தி அடைவதற்கு வழி கிடைக்கும். இப்படி அர்ஜுனனை மாறி புத்தியும் அறிவும் இல்லைன்னு, பக்தியும் அறிவும் இல்லைன்னா அவங்க வந்து கண்டிஷன்டு சோல்ஸா தான் மறுபடியும் புனரபி ஜனனம் புனரபி மரணம்னு மறுபடியும் அந்த சைக்கிள்ல சுத்தி வரணும். சோ உலக உறவுகளில் அவளுக்கு இருந்த அளவற்ற நல்லியல்புகளுக்கு மேலாக அர்ஜுனன் இந்த இயல்புகள் எல்லாம் தகுதி மிக்கவனாக இருந்தான். சோ இவங்கிட்ட நிறைய குவாலிட்டிஸ், நல்ல குட் குவாலிட்டிஸ் நிரம்பி இருக்கிறது அப்படிங்கிறத வந்து இந்த ஸ்லோகத்தின் மூலமாக நம்ம தெரிஞ்சுக்கிறோம். இந்த ஸ்லோகம் ரொம்ப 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 முக்கியமான ஸ்லோகம். உங்களுக்கு தெரியுதா என்ன சொல்கிறது அப்படின்னு பார்க்கலாம். இந்த ஸ்லோகம் வந்து பகவான் வந்து பேச ஆரம்பிக்கிறார். இப்போ எல்லாமே சொல்லி முடிச்சுட்டார் அர்ஜுனர். சொல்லி முடிச்சதுக்கு அப்புறம் பகவான் வந்து என்ன சொல்றாரு அப்படின்னு பார்க்கலாம். कार्पण्यदोषो भगद स्वभावक पृच्छ्वामि त्वां धर्म सम्मूढसेता यच्छ्रेयसा निश्चितं ब्रूहि तन्मे शिष्यस्तेकं சாதிமாம் त्वां பிரபன்னம். இப்பொழுது என்னுடைய கடமையை பற்றி குழப்பமடைந்து கருமித்தனமான பலவீனத்தால் என் இயல்புகளையெல்லாம் இழந்து விட்டேன். இந்த நிலையில் எனக்கு எது நல்லது என்று நிச்சயமாக கூறும்படி உம்மை கேட்டுக்கொள்கிறேன். இப்பொழுது உம்மிடம் சரணடைந்த சீடன் நான்.
அருள் கூர்ந்து எனக்கு அறிவுரை கூறுவீராக அப்படின்னு வந்து பகவான் கிட்ட வந்து வேண்டார். இவ்வளவு நேரம் ஃப்ரெண்டா இருந்து ஆர்கியூ பண்ணிட்டு இருந்தார். இப்ப அவர்னால வந்து எந்த தீர்மானமும் எடுக்க முடியல. அப்ப வந்து மனசு குழம்பி இருக்கு, பலவீனமா இருக்கு. என்னுடைய கடமை என்ன, நான் என்ன செய்யணும் அப்படின்னே எனக்கு தெரியல. அதனால நான் உங்ககிட்ட வந்து சரணடைஞ்சிட்டேன். நீங்க இப்ப என்னோட குருவா இருந்து என்ன சீடனா ஏத்துக்கணும். எனக்கு வந்து அறிவுரை சொல்லணும். எனக்கு விச் இஸ் த பெஸ்ட், என்ன செய்யணும் அப்படிங்கறத பத்தி நீங்க எனக்கு சொல்லணும் அப்படின்னு இந்த ஸ்லோகத்துல வந்து பகவான் வந்து சொல்றார். சோ இது வந்து பகவத்கீதையிலே வந்து ஒரு திருப்பு முனை தருகின்ற ஸ்லோகம். அர்ஜுனனே பேசிக்கொண்டிருந்தார், பகவான் எதுவுமே பேசல. நாசம் ஏற்பட்டு விடும், இது ஒரு பாவச் செயல், எனக்கு என்ன சந்தோஷம் இருக்கிறது, எனக்கு இவங்க மேல இரக்கம் இருக்கிறது, என்னால டிசைட் பண்ண முடியல அப்படின்னு பேசிக்கிட்டே இருந்தவர் கடைசியில ஊஞ்சு போயிட்டார். ஊஞ்சு போய் என்னால டிசைட் பண்ண முடியல, இப்ப எனக்கு எது நல்லது அப்படின்னு நீங்க சொல்லுங்க. சோ அந்த மாதிரிதான் தேவையில்லாமல் பேசுகின்றவர்கள் வந்து தெளிவில்லாதவர்கள். சோ அவங்க கிட்ட வந்து எந்த தெளிவையும் நம்ம வந்து எதிர்பார்க்க முடியாது. சோ இங்க வந்து கிருப்பண அப்படிங்கிற ஒரு சொல்ல வந்து பகவான் இங்க வந்து சொல்றார். கிருப்பண அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, கிருப்பண அப்படின்னா கருமிகள். சோ அவங்க கருமிகள் எப்படிப்பட்டவர்கள் அப்படின்னு இங்க வந்து ஒண்ணு சொல்லியிருக்காங்க. நம்ம என்ன நினைச்சுக்கிறோம், உலகியல் ரீதியான நம்ம இந்த உலக ரீதியான கருத்துக்களில் குடும்பம், சமூகம், தேசம் போன்றவைகளில் வந்து நம்மளுக்கு அளவற்றப்பட்டிருக்கு. நம்ம குடும்பத்து மேல அளவற்றப்பட்டிருக்கு, எல்லாத்து மேலயும் பற்று இருக்கு. அப்போ சோ நம்ம எல்லாருமே வந்து கருமிகள். நம்ம இந்த அழிந்து போகிற தற்காலிகமான விஷயங்கள்ல நம்மளுடைய நேரத்தை, பொன்னான நேரத்தை வீணாக்குகின்றோம். சோ இந்த தோல் வியாதி அப்படின்னு வந்து பகவான் இங்க வந்து ஸ்ரீல பிரபுபாதா சொல்றார். தோல் வியாதி அப்படின்னா இந்த உடம்பின் மூலமாக நமக்கு கிடைத்த ரிலேஷன்ஷிப்ஸ், அதுதான் வந்து தோல் வியாதி. சோ இதை வந்து அடிப்படையாக கொண்ட குடும்ப வாழ்க்கையில மனைவி, மக்கள், பிற உறவினர்கள் இவர்கள் மேல நம்ம ரொம்ப பற்று வைக்கிறோம், அட்டாச்மெண்டோட இருக்கிறோம். சோ நம்ம அப்ப என்ன நினைக்கிறோம், குடும்பத்தினருக்கு ஏதாவது கஷ்டம் வந்தால், உடம்பு சரியில்லாம போச்சு அப்படின்னா இவர்களை வந்து நம்ம வந்து மரணத்திலிருந்து காப்பாற்றி விடலாம், ஹாஸ்பிட்டல்ல கொண்டு போய் சேர்த்து எவ்வளவு செலவானாலும் பரவாயில்ல காப்பாத்திடலாம் அப்படின்னு நினைக்கிறோம். அதே மாதிரிதான் நமக்கு ஏதாவது வந்துருச்சுன்னா நம்ம குடும்ப உறவினர்கள் நம்மை காப்பாற்றி விடுவார்கள் அப்படின்னு நினைக்கிறோம். அப்போ இந்த பற்று அப்படிங்கிறது சின்ன மிருகங்கள் கிட்ட கூட இருக்கிறது, கீழ்த்தரமான மிருகங்கள் கிட்ட கூட இந்த குடும்ப பற்று அப்படிங்கிறது இருக்கிறது. சோ குடும்ப அங்கத்தினர்களிடம் உண்டான பற்று எதுக்காக நம்மை மரணத்திலிருந்து காக்கும் அப்படின்னு நம்ம நினைச்சிட்டு இருக்கிறோம். ஆனா அது வந்து அறிவாளியான காக்க வேண்டும் என்ற எண்ணமும் தனது கலக்கங்களின் காரணம் என்று அறிவாளியான அர்ஜுனனால் புரிந்து கொள்ள முடிந்தது. சோ இப்போ இந்த கலக்கம் எதனால தனக்கு வந்துச்சு அப்படிங்கிறத அர்ஜுனர் வந்து புரிஞ்சுக்கிட்டாரு. ஆனா நமக்கெல்லாம் இன்னும் அந்த புரிதல் வரல. சோ அவரை மரணத்திலிருந்து போர் புரிவதற்கான தன்னுடைய கடமை காத்து கொண்டிருந்ததை அறிந்த போதிலும், ஒரு சத்திரியனுக்கு தன்னுடைய நாட்டை போர் வந்துருச்சுன்னா காக்கணும் அப்படிங்கிற கடமை இருக்கிறது. சோ அந்த கடமை இருந்தாலும் கூட என்ன பண்றாரு அப்படின்னா, கருவித்தனமான பலவீனத்தால், தன்னுடைய பற்றுக்கள்னால, அட்டாச்மெண்ட்னால தன்னுடைய கடமையை செய்ய முடியாமல் இருக்கிறார். சோ அதனாலதான் பகவான் கிட்ட வந்து சரணடைஞ்சு தன்னுடைய நட்பு பேச்சுக்கள்ல, தன்னுடைய ஃப்ரெண்ட்ஷிப், அந்த ஃப்ரெண்ட்லி இதெல்லாம் வந்து கான்வர்சேஷன்லாம் விட்டுட்டு ஒரு சீடனுக்கும் ஒரு குருவுக்கும் நடுவுல இருக்கிற அந்த கான்வர்சேஷனா இப்ப மாறிடுச்சு. இப்ப ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ் நடுவுல பேசிட்டு இருந்த பேச்சு அந்த என்னவா மாறிடுச்சு, ஒரு குரு சீடன் ரெண்டு பேரும் பேசுற பேச்சாக மாறிடுச்சு. சோ இப்போ பகவத்கீதையுடைய முதல் குரு அப்படிங்கிறவர் பகவான் கிருஷ்ணர், முதல் ஸ்டூடெண்ட் யாரு, அர்ஜுனர். சோ இந்த அப்படி இருந்தும் கூட பண்டிதர்கள் வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, கிருஷ்ணர் அப்படிங்கிற ஒரு நபரை வந்து நாம் சரணடைய வேண்டியது கிடையாது. சோ கிருஷ்ணருக்கு உள்ளிருந்த பிறப்பற்ற ஒன்றுக்கு பரமாத்மா சொல்ற பார்த்தீங்கன்னா, அவருக்குதான் நாம் சரணடையணும் அப்படின்னு சொல்லி பேசுவாங்க. கிருஷ்ணருடைய உள்ளுக்கும் புறத்திற்கும், கிருஷ்ணருடைய நாமத்துக்கும் அவருக்குமே வந்து வேறுபாடு இல்லை. கிருஷ்ணருடைய நாமங்களே கிருஷ்ணர் அப்படின்னு நம்ம சொல்றோம் இல்லைங்களா? சோ அந்த மாதிரி இருக்கிற ஒரு அறிவு இல்லாத ஒருவர்
கீதையை புரிந்து கொள்ள முயன்றால் அது வந்து அவனால புரிஞ்சுக்க முடியாது, அவன் வந்து ஒரு முட்டாளாகத்தான் இருப்பான் அப்படின்னு வந்து இந்த 7வது ஸ்லோகம் வந்து நம்மளுக்கு சொல்கிறது. சோ இப்போ நமக்கு ஏன் வந்து கிருப்பனை அப்படின்னு சொன்னா, நம்ம வந்து இந்த சின்ன சின்ன சந்தோஷங்கள், இன்னைக்கு நம்ம சாப்பாடு, தூக்கம், நமக்கு வந்து இந்த மாதிரி விஷயங்கள்ல தான் வந்து நம்ம சந்தோஷத்தை தேடுகின்றோம். ஆனா நம்மளுக்கு பெரிய ஒரு சந்தோஷம், இது வந்து நிரந்தரமான சந்தோஷம் கிடையாது, இது தற்காலிகமான சந்தோஷம். சோ நிரந்தர சந்தோஷத்தை விட்டுட்டு நம்ம வந்து இந்த சின்ன சின்ன புலனின்பங்களுக்காக சின்ன சின்ன சந்தோஷத்தையே வந்து நம்ம பெரிதாக நினைக்கிறதுனால நம்மை வந்து கஞ்சர்கள் அப்படின்னு வந்து சொல்கின்றார்கள், கிருப்பண அப்படின்னு வந்து சொல்றாங்க. சோ இந்த உலகியல் விஷயங்களை சொல்லித் தருவதற்கு ஒரு குரு இருக்கிறார். ஆனா நம்முடைய ஆன்மீக விஷயங்களை சொல்லித் தருவதற்கு நம்மளுக்கு ஒரு குரு இருக்கிறார். ஆனா நம்ம போய் சரணடையல, அவங்க கிட்ட போய் கேட்கல. சோ அந்த குரு அப்படிங்கிறவர் வந்து நம்மளுக்கு கண்டிப்பாக தேவை. ஒரு வீட்டுல ஒரு பொன் குழந்தை இருக்குதுன்னா அந்த குழந்தைக்கு சமையல் முதலான விஷயங்களை சொல்லித் தருவதற்கு வீட்டுல பெரியவங்க இருக்காங்க. ஒரு சின்ன பையன் இருக்கிறான் ஒர்க் ஷாப்ல அப்படின்னா அவனுக்கு வேலைகளை கற்றுக் கொடுப்பதற்கு ஒரு மேஸ்திரி இருக்கிறாரு. சோ இந்த மாதிரி உலகியல் விஷயங்களை கற்றுக் கொடுப்பதற்கு ஆட்கள் இருக்கின்றார்கள். நம்மளுக்கு ஆன்மீக விஷயங்களை சொல்லித் தருவதற்கு யார் இருக்கிறார்கள்? சோ அந்த மாதிரி இருக்கும்போது நம்ம ஒரு பரம்பரையிலே வந்த ஒரு குருவிடம் சரணடைய வேண்டும். அப்படிப்பட்ட குரு எப்படி இருக்கணும் அப்படின்னா, அவருடைய சொல்லும் செயலும் எழுத்தும் எல்லாமே அவர் என்ன சொல்றாரோ அது அப்படியேதான் அவர் நடந்துக்கணும், அப்படியேதான் அவர் நினைக்கணும். அவருடைய சொல் வேற செயல் வேறையா இருக்கக்கூடாது. ஆனா நம்ம இல்லறவாசிகளுக்கு எப்பவுமே சொல் வேற செயல் வேறதான் இருக்கும். சோ அப்படிப்பட்ட ஒரு பரம்பரையிலே வந்த ஒரு குருவை சரணடையணும். அப்படிப்பட்ட குருவுக்கு என்ன பேரு அப்படின்னா சனாதனர்கள் அப்படின்னு பேரு. அப்படி நம்ம சரணடையல அப்படின்னா நம்ம யார் தெரியுங்களா? பெற்றோரை இழந்து தெருவிலே நடக்கின்ற ஒரு சின்ன அனாதை போன்றவர்கள், ஒரு சின்ன குழந்தை பெற்றோரை இழந்து, அம்மா அப்பா 2 பேருமே, நிறைய பேர் கோவில்ல அம்மா அப்பா 2 பேருமே இறந்துட்டாங்க இல்லைங்களா? நம்ம நிறைய பார்த்தோம் நியூஸ் பேப்பர்ல. அந்த குழந்தை அனாதையா நிக்குது. அந்த மாதிரி நம்ம தெருவிலே நடக்கின்ற அனாதைகளை போன்றவர்கள் தான் அப்படின்னு நம்ம இங்க பாக்குறோம். ஒரு ஸ்டோரி இங்க நம்ம சொல்ல விரும்புறேன். ஒரு விவசாயி இருந்தார். அவர் வந்து மாடுகளை எல்லாம் மேய்த்து கொண்டு மேய்ச்சலுக்கு விட்டுருவார். அந்த மாடுகள் வந்து மலையிலே ஏறி மேய்ந்து விட்டு அது சாயந்தரம் 6 மணி ஆனா வந்து திரும்பி வீட்டுக்கு வந்துரும். அப்படி வந்து மேய போன ஒரு மாடு வந்து தன்னுடைய வழி தவறி எங்கேயோ காட்டுக்குள்ள போயிடுச்சு. வழி தவறி போயிடுச்சு. அப்போ வழி தவறி போன உடனே வந்து அது நடந்து தேடி போயிட்டே இருக்கும்போது பின்னாடி ஒரு கர்ஜனை கேட்கிறது. சிங்கத்தின் கர்ஜனை. அது வந்து இந்த மாட்டை வந்து அதுவும் பசியா இருக்குது, துரத்த ஆரம்பிச்சிருச்சு. துரத்த ஆரம்பிச்ச உடனே 2 ஓடுது. ஃபர்ஸ்ட் முன்னாடி மாடு ஓடுது, பின்னாடியே துரத்திட்டு சிங்கமும் ஓடுது. அப்போ அந்த மாடு என்ன பண்ணுச்சுன்னா ஒரு பாலும் கிணறு, காட்டுக்குள்ள யாருமே யூஸ் பண்ணாத கிணறு இருக்கும் பாத்தீங்களா? பாலும் கிணறு சேர் நிறைஞ்சிருக்குது, ஒரே முள் புதர்களாக இருக்கிறது. அதுல போய் விழுந்துருச்சு. அதுல போய் விழுந்தோன்னா அதனால அசையவே முடியல. சோ ஒரு இடத்துல மாட்டிக்கிச்சு. அது பெரிய பாலும் கிணறு. பின்னாடியே துரத்தி கொண்டு வந்த ஒரு அந்த சிங்கமும் என்ன பண்ணுச்சு, அந்த பசுமாட்டின் மேல பாய்வதாக நினைச்சுட்டு அந்த இதுல வந்து பாஞ்சிருச்சு அந்த கிணத்துக்குள்ள. அதுவும் பாஞ்சு விழுந்துருச்சு. அது ஒரு மூலையில நிக்குது, இது ஒரு மூலையில நிக்குது. 2 பேர்த்தினாலேயே அந்த சேத்துக்குள்ள இருந்து காலை அசைக்கவே முடியல. இந்த மாதிரி இருக்கிற சிச்சுவேஷன்ல ஒரே ஒரு நிமிஷம் சார்ஜ் கம்மியாயிடுச்சு, நான் சார்ஜ் போட்டுக்கிறேன். சோ 2 பேர்னாலையுமே அசைய முடியல. 2 பேருமே அசைய முடியாம நிக்கிறாங்க. அசைய முடியாம நின்னுட்டு இருக்கும்போது அந்த மாடு அந்த சிங்கத்தை பார்த்து சிரிக்கிறது. சோ அந்த சிங்கம் கேக்குது, ஏன் சிரிக்கிற என்ன பார்த்து அப்படின்னு கேக்குது. இல்ல, எனக்கு வந்து ஒரு எஜமானர் இருக்கிறார், எனக்கு ஒரு நாதன் இருக்கிறார். நான் வந்து 6 மணிக்கு நான் வீட்டுக்கு போயிடுவேன். அப்போ நான் போகல அப்படின்னா என்னோட எஜமானர் என்ன தேடி வந்துருவார். சோ தேடி வந்து எப்படினாலும் அவர் என்ன காப்பாத்திடுவார். நான் உன்னோட நிலைமைய நினைச்சு பார்த்தேன், அதனாலதான் எனக்கு சிரிப்பு வந்துச்சு அப்படிங்கிறார். சோ ஒரு குரு நம்மளுக்கு இருந்தார். அவர் எப்படிப்பட்ட நிலைமையில நம்ம இருந்தாலும், அவர் வந்து இந்த உலகத்தை விட்டு சென்றிருந்தாலும் கூட நம்மை காப்பதற்காக ஏதாவது ஒரு ரூபத்துல வருவாராம். அந்த மாதிரி ஒரு குருவை சரணடைஞ்சிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து உய்வதற்கு ஒரு வழி கிடைக்கும். எப்படி இந்த பசுவுக்கு ஒரு வழி கிடைச்சிருக்கு பாத்தீங்கன்னா அந்த மாதிரி. ஆனா குருவே இல்லாத ஒருத்தர் வந்து எப்படிப்பட்டவர்? சிங்கத்தை காப்பாத்துறதுக்கு யாராவது வருவாங்களா?
வரமாட்டாங்க இல்லைங்களா. அது வந்து மாட்டை காப்பாத்த வர்றவங்க எல்லாம் சேர்ந்து அதை அடிச்சுதான் கொல்ல போறாங்க. அந்த மாதிரிதான் ஒரு குருவிடம் சரணடையாதவர்களுடைய கதி வந்து இந்த மாதிரி இருக்கும். குருவை சரணடைந்தவர்களுக்கு தப்பித்து போவதற்கு, லிபரேஷன் கிடைக்கிறதுக்கு ஒரு வழி இருக்கு. இந்த உலகத்தை விட்டு நாம செல்வதற்கு, நம்ம இந்த மறுபடியும் மறுபடியும் இந்த பௌதீக சாகரத்திலே மாட்டிக்கொள்ளாமல் இருப்பதற்கு நம்மளுக்கு ஒரு வழி நிச்சயமாக இருக்கும் அப்படிங்கிறது இந்த ஸ்டோரியில இருந்து நம்மளுக்கு முக்கியமான தெரிகிறது. ஆனா அந்த குருவை எப்படி தேர்ந்தெடுக்கணும் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த உலகமே ஏமாற்றுக்காரர்களால் நிறைந்திருக்கிறது. நிறைய அநேகம் பேர் இருக்காங்க சரிங்களா. ஆனால் யார் வந்து பேசுவதற்கும் செய்வதற்கும் எழுத்திற்கும் எந்த டிஃபரன்ஸும் இல்லையோ அந்த மாதிரி இருக்கிறவரை தான் நம்ம வந்து ஒரு குருவா வந்து நம்ம தேர்ந்தெடுக்கணும் அப்படிங்கிறத நம்ம இந்த ஸ்லோகத்தின் மூலமா தெரிஞ்சுக்கிட்டோம். இப்போ பதம் 8. நகி பிரபஷ்யாமி மமாபனுத்யாத் யச்சோகமுச்சோசனமிந்திரியாணாம் அவாப்ய பூமச பத்னம் ப்ருத்தம் ராஜ்யம் சுராணமபி சாதிபத்யம். சோ இந்த ஸ்லோகம் நம்மளுக்கு 8வது ஸ்லோகம் நமக்கு என்ன சொல்கிறது அப்படின்னு பார்க்கலாம். என் புலன்களை வரட்டுகின்ற இந்த சோகத்தை போக்க ஒரு வழியையும் என்னால் காண முடியவில்லை. மேலுலகில் அதிபதியாக இருக்கும் தேவர்களைப் போல எவ்வித எதிரியும் இல்லாத வளமான ராஜ்யத்தை இப்பூவுலகில் நான் அடைய பெற்றாலும் இந்த சோக நிலையினை என்னால் அகற்ற முடியாது. சோ இங்க பகவான் கிட்ட என்ன சொல்றார் அப்படின்னு பார்க்கலாம். நியாய நியமங்களையும் அறநெறிகளையும் ஆதாரமாக கொண்ட பல தர்க்கங்களை காட்டி அர்ஜுனன் விவாதித்துக் கொண்டிருந்தான். சோ இந்த மாதிரி நிறைய விஷயங்களை சொல்லி சொல்லி பகவான் கிட்ட வந்து ஆர்கியூ பண்ணிட்டு இருந்தாப்ல அர்ஜுனன். சோ இப்போ என்ன சொல்றார் அப்படின்னா, அவனுடைய உண்மையான பிரச்சனையை வந்து அவனால தீர்த்துக்க முடியல. இப்போ அவனது இருப்பையே வரட்டி கொண்டிருந்த சிக்கல்களுக்கு தீர்வு காண அவனது சிற்றறிவு உபயோகமற்றது. சோ நம்மளுடைய நாலேஜ் வந்து ரொம்ப லிமிட்டெட். நம்மளுடைய எல்லா பிரச்சனைகளையுமே நம்மளால தீர்க்க முடியாது அப்படிங்கிறது தெல்ல தெளிவாக அர்ஜுனுக்கும் புரிஞ்சிச்சு. சோ கல்வி அறிவு, ஞானம், பெரும் பதவி இவைகள் எல்லாம் வாழ்வின் சிக்கல்களை தீர்க்க சற்றும் உபயோகமற்றவை. நம்மளுக்கு ஒரு பெரிய பிரச்சனை வந்துருச்சு அப்படின்னா நம்ம கிட்ட இருக்கிற அந்த கல்வி அறிவினாலேயோ ஞானத்தினாலேயோ நம்மளுடைய பதவியினாலேயோ வந்து அதை தீர்க்க முடியாது. ஸ்ரீகிருஷ்ணரை போன்ற ஒரு ஆன்மீக குரு மட்டுமே இதில் உதவ முடியும். சோ என்ன பண்ணணும் அப்படிங்கறது வந்து ஒரு ஆன்மீக குரு இருந்தா மட்டும்தான் நம்மனால வந்து கரெக்டா அந்த சிக்கலை வந்து தீர்க்க முடியும். நம்ம கிட்ட இருக்கிற பணமோ பதவியோ அதை வந்து தீர்க்க உதவி செய்யாது. எனவே நம்ம யார சார்ந்து இருக்கணும், நம்முடைய குருவான கிருஷ்ணரையே சார்ந்து இருக்கணும். சோ அவர் மட்டும்தான் நம்மளுடைய வாழ்க்கையினுடைய சிக்கல்களை தீர்க்க தகுதி பெற்ற ஒரு குரு. சோ இந்த மாதிரி கிருஷ்ண உணர்வு அப்படிங்கிற அறிவியலில் தேர்ந்தவரே உண்மையான ஆன்மீக குரு. சோ கிருஷ்ணரை பற்றி யார் நன்கு அறிந்திருக்கிறார்களோ அப்படிப்பட்ட ஒரு குருதான் நம்மளுடைய ஆன்மீக குருவாக இருக்க முடியும் அப்படின்னு சைத்தன்ய மகாபிரபு வந்து சொல்றாரு. யார் அப்போ எப்படிப்பட்டவராக இருக்கலாம் அப்படின்னா, கிபா விப்ர கிபன்யாசி சூத்திர கேனையோ நய யுஏகி கிருஷ்ண தத்துவ வேதா சேகி குருகய. இது சைத்தன்ய சரிதாமிரத்துல மத்திய லீலால இருக்கிறது. அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, ஒருத்தன் வேத அறிவு சார்ந்தவனாக இருக்கலாம், இல்லனா இழிகுலத்தவனாக கூட இருக்கலாம், ஒரு துறவியாக இருக்கலாம். ஆனாலும் அவன் வந்து கிருஷ்ணரை பற்றிய அறிவில் தேர்ந்தவனாக இருந்தால் அவன் வந்து ஒரு பக்குவமும் தகுதியும் பெற்ற ஒரு குரு அப்படிங்கிறாரு. இழிகுலத்தை சேர்ந்தவர்களாக கூட இருக்கலாம், துறவியாக இருக்கலாம், வேதங்களை கற்றவராக இருக்கலாம். ஆனாலும் கிருஷ்ண உணர்வு இல்லைன்னா அவருக்கு வந்து குருவாவதற்கு தகுதி இல்லை. ஆனா இவங்க 3 பேருமே பக்தியில் நிறைந்த பகவான் கிருஷ்ணரிடம் எல்லாமே பகவான் கிருஷ்ணருடைய அந்த கிருஷ்ணா கான்சியஸ்னஸ்ல இருந்தாங்க அப்படின்னா இவங்களுக்கு எல்லா தகுதியும் உண்டு அப்படின்னு வந்து இங்க வந்து சொல்லப்பட்டிருக்கிறது. சோ அறிவாளியான அந்தணன்
வேதனான விஷயங்கள் எல்லாம் அறிந்திருப்பினும் கிருஷ்ண உணர்வு பற்றிய அறிவில் தேர்ந்தவனாகவோ வைஷ்ணவனாகவோ இல்லை என்றால் அவன் குருவாவதற்கு தகுதி இல்லை. சோ குருவாவதற்கு என்ன தகுதி இருக்கணும்? கிருஷ்ணரை பற்றிய அறிவு ரொம்ப முக்கியம். சோ பொருளாதார முன்னேற்றத்தில் நிறைய பணம் சேர்த்து வச்சிருக்கிறோம் அப்படின்னா நம்மளுடைய சிக்கல்களை தீர்த்திட முடியுமா? நம்மளுடைய பிறப்பு, இறப்பு, முதுமை, மரணம் இந்த சிக்கல்களை எல்லாம் தீர்க்க முடியுமா? முடியாது இல்லைங்களா? எவ்வளவு பணம் இருந்தாலும் கண்டிப்பாக நம்ம ஒரு நாள் பிறக்கிறோம், கண்டிப்பா ஒரு நாள் இறக்குறோம், நம்ம முதுமை அடைகிறோம், அப்புறம் மரணம் வருகிறது. சோ இதையெல்லாம் நாம் சேர்த்து வைத்திருக்கிற பணம் எதுவுமே செய்ய முடியாது, இதை எதுவுமே எதிர்க்க இயலாது. சோ இந்த மாதிரி வாழ்க்கை வசதிகள் பொருந்திய பல நாடுகள் இருந்தாலும் கூட இந்த பிரச்சனைகள் இருந்து கொண்டேதான் இருக்கும். சோ அமைதியை தேடுறோம், பல்வேறு வழிகளிலே நம்ம அமைதியை தேடிக்கொண்டே இருக்கிறோம். ஆனா பகவத்கீதை, பாகவதம் போன்ற நூல்கள் என்ன சொல்கிறது அப்படின்னா, கிருஷ்ணரை பற்றிய அறிவியலை தரும் நூல்கள் கிருஷ்ணரின் தகுதி பெற்ற பிரதிநிதியை, கிருஷ்ண பக்தியுள்ள மனிதரை வழிகாட்டியாக ஏற்றால் மட்டுமே நம்ம உண்மையான அமைதியை, உண்மையான இன்பத்தை நம்ம அடைய முடியும். அப்படி இல்லைன்னா நம்ம இந்த சமுதாயத்துல, குடும்பத்துல சண்டைகள், சச்சரவுகள் நிறைந்துதான் இருக்கும். நம்ம உலகமே ஒரு அமைதி பூங்காவா மாறணும் அப்படின்னா நம்ம பகவானை சரணடைவதை தவிர வேற வழி இல்ல. சோ நம்மளுடைய வாழ்க்கை வசதிகள் குடும்ப, நாட்டு, உலக கவலைகளை தீர்க்கும் அப்படின்னா தேவர்கள் மேலுலகத்தில் உயர்நிலை பெறலும் எதிரியற்ற பேரரசை அடைதலும் கூட தன் கவலைகளை தீர்க்காதென்று அர்ஜுனன் கூறியிருக்க மாட்டான். அர்ஜுனன் என்ன சொல்றாரு? எதிரிகளே இல்லாத ஒரு நாடு, எதிரிகளே இல்லாத ஒரு அரசன் அந்த மாதிரி ஒரு நாடு கிடைச்சா கூட, அப்புறம் தேவர்கள் போன்ற மேல் உலகத்தில் போய் அங்க கவலைகளே இல்லாம சந்தோஷம் அனுபவிக்கலாம் அப்படிங்கிற நிலைமை கிடைச்சா கூட எனக்கு அது திருப்தியை தராது, என்னுடைய கவலைகளை தீர்க்காது அப்படின்னு அர்ஜுனன் சொல்றாரு. அப்போ இருந்து எல்லாம் அதே மியூட்ல இருங்க மாதாஜி, யாரோ பேசுறீங்க. சோ அமைதிக்கு ஒற்றுமையான வழி, அமைதிக்கும் ஒற்றுமைக்கும் என்ன வழி அப்படின்னா பகவானை சரணடைவதுதான். சோ பகவத்கீதை இதை உறுதி செய்கின்றது. ஏன்னா இது மர்த்திய லோகம். மர்த்திய லோகம் அப்படின்னா மரணத்தை தரக்கூடிய லோகம் இந்த பூலோகம். சோ சீனே புண்ணியே மர்த்திய லோகம் விஷந்தி. சோ புண்ணிய செயல்களின் பயன் தீர்ந்தவுடன் நம்ம மேல உலகத்துக்கு போனா கூட புண்ணிய செயல்கள் எவ்வளவு இருக்குதோ அவ்வளவு தீர்ந்ததுக்கு அப்புறம் மறுபடியும் நம்ம கீழிறங்கி இந்த மத்திய லோகத்துக்கு தான் வந்தாகணும். சோ இந்த மாதிரி அரசியல்வாதிகள் பலர் இவ்விதம் வீழ்ந்திருக்கின்றார்கள். சோ இது போன்ற வீழ்ச்சிகள் கவலைக்கு கவலையை தான் கொடுக்கும் நம்மளுக்கு. சோ விடுதலையே நம்மளுக்கு கொடுக்காது. சோ அந்த கவலையிலிருந்து நாம் தப்பித்துக் கொள்ளணும் அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும்? பகவானை சரணடைய வேண்டும். சோ இந்த பிரச்சனைகள் எல்லாம் தீர்க்கும்படி பகவான் கிருஷ்ணரிடம் உங்களை சீடனாக ஏற்றுக்கொண்டேன், அதனால நீங்களே எனக்கு ஒரு நல்ல வழியை சொல்லுங்க அப்படின்னு பகவான் கிட்ட சரணடைஞ்சிட்டாரு அர்ஜுனர். 9th and 10th என்ன சொல்றது அப்படின்னு பார்க்கலாம். சஞ்சய உவாச்ச ஏவ முக்த்வா ரிஷிகேஷம் உடாகேஷ பரந்தப நயோத்சய இதி கோவிந்த முக்த்வா தூஷ்ணீம் பபூவக. சஞ்சயன் கூறினான். இவ்வாறு கூறிய பின் எதிரிகளை தவிர்க்கச் செய்பவனான அர்ஜுனன் நான் போரிட மாட்டேன் என்று கூறி அமைதியாகிவிட்டார். நான் போர் செய்ய மாட்டேன் பகவானே கிருஷ்ணா அப்படின்னு சொல்லிட்டு உட்கார்ந்துட்டாரு. சோ போரிடாமல் அர்ஜுனன் களத்திலிருந்து விலகி சென்று யாசகம் செய்து பிச்சை எடுத்து பிழைக்க போறேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. ஆனால் எதிரிகளை கொல்லும் திறமை உடையவன் என்று குறிப்பிடுவதன் மூலம் சஞ்சயன் அவரை ஏமாற்றினான். சோ இங்க என்ன சொல்றாரு? எதிரிகளை தடுக்க செய்பவனான அர்ஜுனன் அப்படின்னு சொல்றாரு. சோ இதுல இருந்து அது இந்த ஸ்லோகம் யார் சொல்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா சஞ்சயன் சொல்றாரு. யாருக்கு சொல்றாரு? திருதராஷ்டிரக்கு சொல்றாரு. எதிரிகளை தவிர்க்க செய்பவன் அர்ஜுனன் அப்படின்னா உன்னுடைய பிள்ளைகளும் அவரை கொல்ல போறாரு, அவங்களையும் தவிர்க்க செய்பவர் தான், அதனால நீங்க ரொம்ப சந்தோஷப்பட்டுக்காதீங்க அப்படிங்கிற மாதிரி இங்க சொல்றாரு. சோ அந்த மாதிரி சொல்லி இவர் அர்ஜுனன் எப்படிப்பட்டவன்? பல ஆன்மீக குருவான பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் சீடனாக சரணடைந்திருக்கின்றான்.
சோ சீக்கிரமே குலபாசத்தின் பலனான பொய்யான துயரத்திலிருந்து விடுபட்டு கிருஷ்ண பக்தி அல்லது சுய உறவின் பக்குவமான அறிவால் ஒளியூட்டப்பட்டு, ஏன்னா கிருஷ்ணரை சரணடைஞ்சிட்டாரு. அப்போ கிருஷ்ண பக்தி அவருக்கு இருக்கிறதுனால அந்த அறிவு அவருக்கு வந்து பகவான் வந்து கொடுப்பார். உண்மை என்ன, உண்மை நிலை என்ன அப்படிங்கிற அந்த தெளிவை வந்து பகவான் கொடுப்பார். ஒரு பக்குவத்தை வந்து கொடுப்பார். அப்போ அவன் கண்டிப்பாக போரிட போவது உறுதி அப்படிங்கறதுதான் வந்து இந்த ஸ்லோகம் வந்து சொல்கிறது. சோ ஒரு தெளிவு பெற்று போரிட தயாராவான். சோ திருதராஷ்டிரத்துக்கு இது வந்து ஒரு ஏமாற்றத்தையே தரப்போகிறது அப்படிங்கிறது தான் இந்த ஸ்லோகத்துல நம்ம தெரிஞ்சுக்கிறோம். 10வது ஸ்லோகத்துல தமுவாசரிஷிகேஷ பிரகன்னவ பாரத பிரகசன்னிவ பாரத சேனையோருபயோர் மத்தியே திசிதந்தமிதம் வச. பரதகுலத் தோன்றலே, அந்த சமயத்தில் இருதரப்பு சேனைகளுக்கு மத்தியில் துயரத்தால் பாதிக்கப்பட்டிருந்த அர்ஜுனனிடம் கிருஷ்ணர் புன்சிரிப்புடன் பின்வருமாறு கூறினார். என்ன சொல்றார் பகவான் அப்படின்னு பார்க்கலாம். இங்க வந்து ரிஷிகேஷன், குடாகேஷன் அப்படிங்கிற பேரெல்லாம் நம்மளுக்கு வந்து தெரியுது இல்லைங்களா? எங்க பார்க்கலாம், ரிஷிகேஷ அப்படிங்கிறாரு. ரிஷிகேஷன் நம்மளுக்கு என்ன அர்த்தம் முதலே தெரியும். சோ இரண்டு ரிஷிகேஷன் குடாகேஷன் 2 நண்பர்களுக்கு இடையே நடக்கின்ற அந்த உரையாடல். நண்பர் என்னும் முறையில் 2 பேருமே சமமானவங்க தான். ஆனா ஒருத்தர் வந்து அவரை வந்து சீடனாக்கிக்கிட்டாரு, இன்னொருத்தரை வந்து குருவாக்கிக்கிட்டாரு. ஒரு நண்பன் சீடாக முன்வந்தால் அதனாலதான் பகவான் வந்து புன்முறுவல் கொடுக்கிறார். சோ எல்லாருடைய தலைவரான அவர் எப்போதுமே எல்லாரையும் விட உயர்ந்த நிலையில் இருப்பவர் தான். சோ அவருக்கு சமமானவரோ அவரை விட உயர்ந்தவரோ யாருமே கிடையாது பகவானை விட. சோ அந்த மாதிரி இருந்தாலும் கூட யாரெல்லாம் வந்து அவரை மகனாக ஏற்றுக்கொள்கிறார்களோ, நண்பனாக ஏற்றுக்கொள்கிறார்களோ, ஒரு காதலனாக ஏற்றுக்கொள்கிறாரோ, பக்தனாக இல்ல ஒரு குழந்தையாக எப்படி ஏற்றுக்கொண்டாலும் சரி, அவர் அதுக்கு விரும்பி அன்புடன் இசைகிறார். நம்ம எப்படியெல்லாம் அவரை நினைச்சு கும்பிடுறோமோ சரிங்களா, ஒரு சின்ன குழந்தையா நினைச்சு ஒரு லட்டு கோபால் மாதிரி வச்சு கும்பிடலாம். இல்லைன்னா நம்ம பாலாஜி, திருப்பதி பாலாஜியா நினைச்சு நம்ம கும்பிடலாம். இல்ல எப்படி வேணாம் சரிங்களா. ஆண்டாள் எப்படி கும்பிட்டாங்க, காதலரா. ஆழ்வார்கள் எல்லாருமே காதலர்களாக மாதுரிய பாவத்துல கும்பிட்டாங்க. அப்புறம் அர்ஜுனன் வந்து சக்கிய பாவம்னா நண்பராக கும்பிட்டாரு. அப்புறம் வந்து ஆஞ்சநேயர் எப்படி கும்பிட்டார், தாசனாக, ஒரு அடிமையாக இல்லைங்களா, அந்த மாதிரி கும்பிட்டார். எப்படி நம்ம கும்பிடுறோமோ அதுக்கேத்த மாதிரி அவர் வந்து நம்மளுக்கு வந்து அதே மாதிரி நிலைகளில் வந்து நம்மை வந்து ஏற்றுக்கொள்கிறார், அன்போடு இசைகிறார். எனவே அவரை வந்து இப்போ அர்ஜுனன் வந்து குருவாக ஏற்றுக்கொண்ட உடனேயே இப்ப வந்து தான் ஒரு குருவாகி தன்னுடைய சீடனுக்கு வந்து அறிவுரை கூறுகிறார். சோ 2 தரப்பு சேனைகளுக்குமே நடுவுல நிறுத்தி ரெண்டத்தையுமே பார்த்தாச்சு, யார் யார் நிக்கிறாங்க அப்படிங்கறதெல்லாம் வந்து பார்த்ததுனால ஒரு சின்ன கலக்கம் வந்து என்ன பண்ணினாங்க அர்ஜுனர் அப்படிங்கிறது தெரியும். சோ பகவத்கீதையினுடைய உபதேசங்கள் வந்து ஒரு குறிப்பிட்ட மனிதருக்கோ, ஒரு குறிப்பிட்ட சமூகத்திற்கோ, ஒரு குறிப்பிட்ட குலத்திற்கோ மட்டுமே சொத்து கிடையாது. நண்பர்களுக்கும் எதிரிகளுக்கும் கூட அதை வந்து கேட்கக்கூடிய உரிமை இருக்கிறது. எல்லாருக்கும் பொதுவான சொத்து இது, உலக மக்கள் அனைவருக்குமே பொதுவானது அப்படிங்கறத நம்ம இந்த இதுல இருந்து நம்ம தெரிஞ்சுக்கணும் 10வது ஸ்லோகத்துல. இப்போ 11வது ஸ்லோகம். ஸ்ரீ பகவானுவாச்ச அசோச்யானன் வசோசஸ்த்வம் பிரக்ஞாவாதாம் சபாசசே கதாசூன கதாசூன்ச்ச நானுசோச்சந்தி பண்டிதாக. புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், அறிவாளியாய் போக பேசும் அதே சமயத்தில் கவலைப்பட வேண்டாதவற்றிற்காக நீ கவலைப்படுகிறாய். அறிஞர்கள் வாழ்பவர்களுக்காகவோ மாண்டவர்களுக்காகவோ வருந்துவது கிடையாது அப்படின்னு வந்து இந்த 11வது ஸ்லோகத்துல சொல்றார். சோ அர்ஜுனா, துக்கப்பட வேண்டிய விஷயத்திற்காக நீ துக்கப்படவில்லை சரியா. எதுக்கெல்லாம் நீ துக்கப்பட வேண்டாமோ அந்த விஷயத்துக்காக நீ துக்கப்பட்டு இருக்கிற. சோ அறிவில் சிறந்த மேதாவியை போல நீ பேசுற. ஆனா நீ செய்யறது வந்து ரொம்ப தவறாக இருக்கிறது. நீ ஒரு முட்டாள். எப்பவுமே பண்டிதர்கள் வந்து உயிரோடு இருப்பவர்களுக்காகவும் சரி, இறந்து போனவர்களுக்காகவும் சரி துக்கப்பட மாட்டார்கள். நீ ஒரு பண்டிதனாக இருந்தும், நீ ஒரு அறிஞராக இருந்தும் கூட நீ ஏன் வந்து கவலைப்பட வேண்டாத விஷயத்திற்காக கவலைப்படுகிறாய் அப்படின்னு கேட்கிறாரு. சோ அறிவாளிகள் என்ன செய்வார்கள் அப்படின்னா, நிரந்தரமான உண்மையான விஷயம் எது அப்படின்னு அவங்களுக்கு தெரியும்.
அதுக்காகத்தான் அவங்க கவலைப்படுவாங்க. நிரந்தரமில்லாத விஷயத்திற்காக அவர்கள் வந்து கவலைப்பட மாட்டார்கள். சோ இப்ப வந்து நீ அறிவில்லாதவனாக முட்டாளாக நீ வந்து யோசிக்கிற அப்படிங்கிறாரு. தான் தன்னுடைய சுகம் துக்கம் இதில் மாட்டிக்கொண்டு கஷ்டப்படுவார்கள். யாரு? முட்டாள்கள், அறிவில்லாதவர்கள். சோ இப்ப வந்து நம்மளுக்கு என்னோட ஒரு 100 ரூபாய் தொலைஞ்சிருச்சு. ஆனா அதுக்காக நம்ம வந்து அது எங்க போச்சுன்னு தெரியாதப்ப நான் வந்து துக்கப்படுவேன். எங்க வச்சேன்னு தேடுவேன் இல்லைங்களா? சோ ஒரு சின்ன பென்சில்னாலும் அப்படிதான், 100 ரூபாய்னாலும் அப்படிதான். ஆனா அதுவே அத வந்து யாருக்கோ நான் பக்கத்துல என்னோட ஃப்ரெண்டுக்கு நான் 100 ரூபாய் குடுத்துட்டேன். அவ வந்து சாயந்தரம் எனக்கு கொண்டு வந்து குடுத்துருவா. அப்படிங்கும்போது நான் அதுக்காக கவலைப்படுவேனா? கவலைப்பட மாட்டேன். இல்லைங்களா? சோ எனக்கு தெரியும் அது வந்து சேர்ந்துரும் அப்படின்ட்டு. அப்ப நான் துக்கப்பட மாட்டேன். அப்போ தெரியலைன்னா துக்கம் மேலிடும். ஆனா தெரிஞ்சிருச்சு அப்படின்னா துக்கம் வராது. அப்போ உனக்கு தெரியணும். எது வந்து நிரந்தரம், எது நிரந்தரம் இல்லை அப்படின்னு உனக்கு தெரியும். அப்போ நிரந்தரம் இல்லாத விஷயத்துக்காக நீ ஏன் துக்கப்படுற? அப்படின்னு கேக்குறாரு. நம்முடைய கஷ்டங்கள் எல்லாமே நம்ம இந்த புதன்கிழமையோட தீந்துரும். நம்ம ஜோசியர் கூட சொல்லுவாங்க இல்லைங்களா? இந்த ஆவணி வந்தா அப்படின்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா? இத வந்துருச்சுன்னா உங்க கஷ்டமெல்லாம் தீந்துரும் அப்படின்னுவாரு. சோ அந்த மாதிரி நம்மளுக்கு பகவானே சொல்றாரு. இதோ இதோட முடிஞ்சிச்சு உன்னோட கஷ்டம் எல்லாம் அப்படின்னு சொன்னா நம்ம வந்து கவலையே பட மாட்டோம். சோ ஏதோ தீரப்போகுது இல்லையா? அப்படியே அதுக்காக கவலைப்படணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா நம்மளுக்கு வந்து ஒரு தெரியாத விஷயம், நிரந்தரம் இல்லாத விஷயம் அப்படின்னா அதுக்காக வந்து ஏன் வந்து நம்ம வந்து கவலைப்படணும்? சோ இந்த விஷயத்திற்காக துக்கப்பட மாட்டார்கள் அறிவாளிகள். அறிவாளிகள் வந்து துக்கப்பட மாட்டார்கள். பண்டிதர்கள் துக்கப்பட மாட்டார்கள். அப்போ அர்ஜுனன் முட்டாளா? இல்ல. முட்டாளாக அவர் வந்து வேடம் அணிந்திருக்கிறார். எதுக்காக? நம்முடைய உலக சேமத்திற்காக. அவரை வந்து அறியாமையில் ஆழ்த்தி இந்த மாதிரி கொஸ்டின்ஸ் எல்லாம் கேட்க வைக்கிறார் பகவான். சோ அதுக்காக கேள்விகளை கேட்க வச்சு ஆன்மீக அறிவை போதிக்கிறார். சோ பௌதிக அறிவு அர்ஜுனனுக்கு நிறையவே இருக்கிறது. ஆனா நமக்காக பகவான் வந்து ஆன்மீக அறிவை அர்ஜுனனுக்கு சொல்வது மாதிரி நமக்கு சொல்றார். சோ ஆன்மீகத்திலே நாம கற்றுக்கொண்ட முதல் பாடம் என்ன? நான் முட்டாள் அப்படிங்கிறது. ஹரே கிருஷ்ணா. ஒரு ஓவியரிடம் வந்து இத வந்து எப்படின்னா ஒரு ஓவியர்கிட்ட 2 ஸ்டூடெண்ட்ஸ் போறாங்க. ஒரு ஃபர்ஸ்ட் ஸ்டூடெண்ட் கிட்ட கேட்கிறார், உனக்கு ஏதாவது ஓவியம் தெரியுமா அப்படின்னு கேட்கிறாரு. ஆமா எனக்கு கொஞ்சம் கேன்வாஸ்ல எல்லாம் வரைய தெரியும், அதுல வரைய தெரியும், கொஞ்சம் தெரியும் அப்படிங்கிறாரு. அப்படியா சரி, உனக்கு வந்து 10 மாசத்துல நான் ஓவியம் சொல்லி தர்றேன் அப்படிங்கிறாரு. இன்னொருத்தர் வர்றாரு. உனக்கு ஏதாவது ஓவியம் தெரியுமா அப்படின்னு கேட்டா எனக்கு சுத்தமா ஓவியம்னா என்னன்னு கூட தெரியாது அப்படின்னாரு. அப்படின்னா உனக்கு 5 மாசத்துலயே நான் சொல்லி கொடுத்துருவேன். ஏன்னா ஏன் அப்படி சொல்றாரு அப்படின்னா அரைகுறை அறிவாளிக்கு அவனுக்கு வந்து அறிவே இல்லை அப்படிங்கறத வந்து சொல்லி தரதுக்கே 5 மாசம் ஆகுமா? அவனுக்கு ஒண்ணும் தெரியாது அப்படிங்கறத சொல்லி தருவதற்கே அரைகுறை அறிவு என்னைக்குமே ஆபத்து இல்லைங்களா? ஆனா ஒண்ணும் தெரியாதவன் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டா ரொம்ப கீனா அப்சர்வ் பண்ணி அவன் அதை கத்துப்பான் 5 மாசத்துலயே. அரைகுறை அறிவு இருக்கிறவனுக்கு அது நீ வந்து அறிவாளியே கிடையாது, நீ தெரிஞ்சுக்கிட்டது வந்து அவ்வளவு நல்ல விஷயம் கிடையாது, அதை வந்து நீ மறந்துரு, இப்ப நான் சொல்லி கொடுக்கறத நீ ஏத்துக்கோ அப்படிங்கறது சொல்லி கொடுக்கறதுக்கே 5 மாசம் ஆகுமா? சோ அதுதான் வந்து சொல்றாங்க. அதே மாதிரிதான் ஒரு சிற்பி இருக்கிறார். அந்த சிற்பியினுடைய உளிப்படாத ஒரு கல் இருந்ததா அது வந்து சிற்பமாக மாற முடியாது. சோ சிற்பி கிட்ட எந்த கல் அடி வாங்குதோ அந்த கல்லுதான் சிற்பமாக மாற முடியும். அதுதான் இந்த ஸ்லோகத்துல நமக்கு கிடைத்த முதல் பாடம். என்ன பண்ணணும்? எளிமையாக இருக்கணும். பகவான் கிட்ட சரணடைஞ்சிடணும். ஒரு குரு கிட்டயோ பகவான் கிட்டயோ நம்ம சரணடைஞ்சிடணும். எதுவுமே தெரிஞ்ச மாதிரி நமக்கு எல்லாரும் தெரியும் அப்படின்னு நினைக்க கூடாது. எதுவுமே தெரியாம எளிமையாக இருக்கணும் அப்படிங்கறது இந்த ஸ்லோகத்துல நம்ம கத்துக்கிட்டோம். இப்ப 12வது ஸ்லோகத்துல நத்வே வாகம் சாதுநாசம் நத்வம் நேமே ஜனாதிபாக நச்சைவ ந பவிஷ்யாம சர்வே பயமதபரம். நானோ நீயோ இம்மன்னர்களோ இல்லாமல் இருந்த காலம் எதுவும் இல்லை, எதிர்காலத்திலும் நம்மில் எவரும் இல்லாமல் இருக்க போவதும் இல்லை. ரொம்ப புலம்பின மாதிரி இருக்கு இல்லைங்களா? ஆனா ரொம்ப அழகான ஸ்லோகம். பகவான் நம்மளுக்கு இதை சொல்லி இருக்கிறார். என்னன்னா ஆத்மாவை பற்றி கிருஷ்ணர் அர்ஜுனருக்கு சொல்றார். 5 தலைப்புல வந்து பகவான் வந்து பகவத்கீதையை வந்து சொன்னார். என்னென்ன அப்படிங்கறத நம்ம ஞாபகப்படுத்திக்கலாம். ஃபர்ஸ்ட் ஆத்மாவை பற்றி சொன்னார். அடுத்தது கடவுளை பற்றி சொன்னார்.
இயற்கையை பற்றி சொன்னார், கர்மம், காலம், இது எல்லாமே பார்த்துட்டோம். சோ செகண்ட் சாப்டர்ல ஆத்மாவை பற்றி பகவான் வந்து இப்போ கிருஷ்ணர் வந்து அத சொல்லிட்டு இருக்கிறார் அர்ஜுனருக்கு. நத்வேவாகம் ஜாதுநாசம், நீ ஒரு பொழுதும் இல்லாமல் இருந்தது கிடையாது. சோ நானும் இல்லாமல் இருந்தது கிடையாது. இதோ பார்க்கிறாயே, இங்கிருக்கிற மன்னர்களும் இல்லாமல் இருந்தது கிடையாது. சோ கடந்த காலத்திலும் நாம் எல்லோரும் இருந்தோம், இப்போதும் இருக்கிறோம், எதிர்காலத்திலும் இருப்போம். அப்போ என்ன சொல்ல வர்றார் பகவான்? ஆத்மா நிரந்தரமானது, அதுக்கு வந்து அழிவு கிடையாது. அது மாற்றங்கள் எல்லாமே நமக்கு இந்த உடலுக்கு தான். இந்த பிறப்பு, இறப்பு, மூப்புனா முதுமை, நோய், மரணம், இதெல்லாமே வந்து இந்த உடலுக்கு மட்டும்தான். இந்த ஆத்மாவுக்கு எந்த அழிவும் கிடையாது. இந்த ஆத்மா ஒவ்வொரு உடலாக பிரயாணம் செய்து கொண்டிருக்கிறது. இந்த ஜென்மத்துல மனுஷ உடலுக்குள்ள வந்திருக்கு, போன ஜென்மத்துல ஏதோ உடலுக்குள்ளதான் அது இருந்திருக்கும், அதுக்கும் முன்னின ஜென்மத்துல இன்னொரு உடலுக்குள்ள இருந்திருக்கும். அப்ப ஆத்மா என்ன பண்ணுகிறது? ஒவ்வொரு உடலாக பிரயாணம் செய்து மரணம் வந்தவுடன் இன்னொரு உடலை ஏற்கிறது. அப்போ இதுல இருந்து நம்மளுக்கு என்ன தெரிகிறது அப்படின்னா, ஆத்மாவுக்கு அழிவில்லை, அது உடல் விட்டு உடல் மாறுகிறது. சோ அர்ஜுனன் இந்த யுத்த பூமியில் பார்க்கின்ற அனைத்து அரசர்களும் அதே மாதிரிதான், அவங்களுடைய ஆத்மாக்களும் அழிவில்லை. எல்லா உயிர்வாளிகளுடைய ஆத்மாக்களுக்கும் அழிவு அப்படிங்கிறது கிடையாது. சோ இது ஞானத்தின் அளவு தெரிந்ததும் உணர்வு பூர்வமாக நமக்கு தெரிவதில்லை. இப்போ இந்த விஷயத்த நம்ம என்ன பண்ணோம், இறந்துட்டா அவ்வளவுதான், நம்ம வாழ்க்கை முடிச்சிருச்சு அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தோம். இப்ப பகவத்கீதையின் மூலமாக நம்மளுக்கு இன்னும் வாழ்க்கை, பிறப்புக்கு அப்புறம் இன்னொரு வாழ்க்கை இருக்கிறது அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்சிருச்சு. ஆனாலும் தெரிந்தாலும் இது எழுத்தளவுல மட்டும்தான் நம்மளுக்கு இருக்கு. ஆனா உணர்வு பூர்வமா இத வந்து நம்ம ஃபாலோ பண்றோமா அப்படின்னு கேட்டா இல்ல. நம்ம உடல் பூர்வமாக தான் நம்ம வந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நம்முடைய செயல்கள், எண்ணங்கள், எழுத்துக்கள் எல்லாமே அப்படிதான் இருக்கு. சோ இது நம்மளுக்கு தெரிவதே இல்லை. நம்ம உடலை வச்சுதான் எல்லாமே வந்து மதிப்பிடுகிறோம். அவன் ஒல்லி, இவன் குண்டு, இவன் கருப்பு, இவன் சிவப்பு, இவன் குட்டை, இவன் நெட்டை, அந்த மாதிரி எல்லாம் வந்து நம்ம உடலை வச்சுதான் ஒருத்தரை தீர்மானிக்கிறோம். ஆன்மாவை வைத்து நம்ம நினைக்கிறதே கிடையாது. இது நம்மளுக்கு இப்ப எழுத்து பூர்வமாக தெரிந்திருக்கிறது, ஆனால் உணர்வு பூர்வமாக நமக்கு தெரிவதில்லை. சோ இந்த ஆத்மா உடலுக்குள் இருந்தால் மட்டும்தான் நான் உடல் என்று நினைக்கிறது. இந்த ஆத்மா என்ன பண்ணிருச்சு, நம்ம ஏதாவது ஒரு உடலுக்குள்ளேயே டிராவல் பண்ணிட்டே இருந்தனால நான் உடல் அப்படின்னே அது நினைச்சிருச்சு அந்த ஆத்மா. ஆனா அதுல இருந்து வெளியில வர முடியல. சோ நாம எப்பவுமே 4 விதமான குறைபாடுகளோட பிறந்திருக்கிறோம். தெரியும், உங்களுக்கு முதலே தெரியும். நாம் வந்து தவறு செய்யும் இயல்பு உடையவர்கள், அப்புறம் மாயைக்கு உட்பட்டவர்கள், ஏமாற்றும் குணமுடையவர்கள், நம்முடைய புலன்கள் எல்லாமே குறைபாடு உடையது அப்படிங்கறதெல்லாம் நம்மளுக்கு தெரியும். சோ இந்த மாதிரி குறைபாடு உடைய மனிதனுக்கு வந்து ஆன்மீக அறிவு, எந்த மனிதன் வந்து இந்த குறைகளை எல்லாம் தாண்டி இந்த ஆன்மீக அறிவை வந்து தெரிந்து வைத்துக் கொண்டிருக்கிறானோ, அப்பதான் வந்து நம்ம இதிலிருந்து உயர்ந்து அடுத்த பிளாட்ஃபார்முக்கு போக முடியும், உயர முடியும். சோ இந்த உலகத்துல தவறு செய்யாதவர்கள் அப்படிங்கிறவங்க யாருமே கிடையாது. சோ நம்ம எல்லாமே தவறு செய்யும் இயல்பு உடையவர்கள் தான். சோ அந்த மாதிரிதான் நம்ம இப்ப தவறு செஞ்சுட்டு இருக்கோம். நான் உடல்னு நினைச்சிட்டு இருக்கோம், ஆனா நாம் உடல் அல்ல. சோ இந்த நினைப்பு வந்து யாருக்கு வரும்? இந்த செல்வம், நம்ம இறக்கும் போது நம்ம எதையுமே எடுத்துட்டு போவது கிடையாது. நம்முடைய செல்வம், செல்வாக்கு, பதவி எதுவாக இருந்தாலும் சரி நம்ம எடுத்துட்டு போறது கிடையாது. சோ இந்த அறிவு நம்மளுக்கு எப்ப வருதோ, நான் உடல் அல்ல, நான் ஆத்மா அப்படிங்கிற அந்த நினைப்பு எப்ப நம்ம வந்து நம்முடைய உணர்விலும், நம்முடைய சொல்லிலும், செயலிலும் எப்ப வந்து நம்மளுக்கு தெளிவாக இருக்கிறதோ, அதை பேஸ் பண்ணி எப்ப நம்ம வந்து நம்முடைய செயல்களை மாற்றிக் கொள்கிறோமோ, அப்பதான் நம்ம வந்து ஆச்சாரியர்களுடைய அந்த லெவலுக்கு வந்து உயர முடியும் அப்படின்னு இந்த ஸ்லோகம் வந்து நமக்கு எடுத்து சொல்கிறது. தேகினோஸ்மின் யதா தேகே கௌமாரம் யவ்வனம் ஜரா ததா தேகாந்தர பிராப்தி தீரஸ்தத்ர ந முக்யதி. தேகத்தை உடையவன், தேகினோஸ்மின் அப்படின்னா தேகத்தை உடையவன். நம்மளுக்கு இப்போ ஒரு தேகம் இருக்கு இல்லைங்களா, இந்த மனித உடல் அப்படிங்கிற தேகம் கிடைச்சிருக்கு. சோ இந்த தேகத்தை உடையவனின் உடல்
சிறுவயது, இளமை, முதுமை எல்லாம் கடந்து செல்வதை போல ஆத்மா மரணத்தின் போது வேறு உடலுக்கு மாற்றம் பெறுகின்றது. நிதான புத்தி உடையவர் இது போன்ற மாற்றத்தால் திகைப்பது இல்லை. சோ இப்போ நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம் இந்த 13வது ஸ்லோகத்துல? உடலுக்குள் புகுந்து கொண்ட ஒரு ஆத்மா அது பிரயாணம் செய்யும். எப்படி பிரயாணம் செய்கிறது? முதல்ல சின்ன குழந்தையா இருக்கிறது, அப்புறம் பாலகன் ஆகிறது, அப்புறமா சிறுவன் ஆகிறது, அப்புறம் யவ்வனம் இல்லைங்களா, அப்புறம் கௌமாரம், யவ்வனம், ஜரா, முதுமை. சோ இது எல்லாமே ஒவ்வொரு ஸ்டேஜா பிரயாணம் செய்து கொண்டே கடைசியில மரணம் அடைந்து வேறு ஒரு உடலுக்கு போகிறது. இங்க பாருங்க, மரணம் வந்துருச்சு, அதுக்கப்புறம் அது வேற ஒரு உடலுக்கு போயிருச்சு. சோ இந்த மாதிரி அறிவார்ந்தவர்கள் இதை நினைத்து கவலைப்படுவதில்லை. சோ இந்த போர்ல இத்தனை பேர் இறக்க போகிறார்களே அப்படின்னு எதுக்கு அர்ஜுனா நீ கவலைப்படுற? அவங்களுக்கு வேறொரு இளமையான உடல் கிடைக்கும், இல்லைன்னா வீர சொர்க்கம் புகுவார்கள், நீ அதை நினைச்சு ஏன் நீ கவலைப்படுற அப்படின்னு அறிவார்ந்தவர்கள் இதற்காக கவலைப்படுவதில்லை, இந்த மாற்றங்களுக்காக கவலைப்படுவதில்லை. சோ உடலுக்குள்ளே கட்டுண்ட இருக்கின்ற இந்த ஆத்மா ததா தேகாந்தர பிராப்தி, இந்த உடலை களைந்து விட்டு புது உடலுக்கு மாறுகிறது. சோ இந்த குழந்தை இறந்ததுனாலதான் என்னாச்சு, இன்னொரு உடலுக்கு போச்சு இல்லைங்களா? சோ அந்த உடலை களைந்து விட்டு புது உடலுக்கு மாறுகிறது. சோ இப்போ வீடு புதுசாக வீடு பழசா போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன். வீடு பழசா போயிடுச்சுன்னா அதே வீட்டுல இருக்க விரும்புவோமா, இல்ல அதை இடிச்சிட்டு வேற வீட்டுல நம்ம புதுசா கட்டி வாழணும் விரும்புவோமா? புதுசா கட்டி நம்ம ரொம்ப பழசாயிருச்சு பில்டிங் அப்படின்னு நம்ம என்ன பண்ணுவோம், அதை டெமாலிஷ் பண்ணிட்டு வேற வீடு கட்டுவோம். அதே மாதிரிதான் இந்த ஆத்மாவும். இந்த உடல் நைந்து போன உடனே இதுக்கு மூக்கு நிறைய நோய் நமக்கு தள்ளாமை கண் பார்வை மங்கி காது கேட்காம அப்படி நஞ்சு போச்சு. அப்ப என்ன பண்ணும் அந்த ஆத்மா? வேறொரு உடலுக்கு போகிறது. சோ அப்போ அதை நினைச்சு நம்ம கவலைப்படுவது கிடையாது. வேற ஒரு புது பழைய வீடு போயிடுச்சே அப்படின்னு நம்ம கவலைப்படுறோமா? இல்ல. புது வீடு கிடைச்சதை நினைச்சு நம்ம சந்தோஷம் தான் படுவோம். அதே மாதிரிதான் பழைய உடலுக்கு நோய் அது புது உடலுக்கு போய்விடுகிறது. அதனால மரணத்தை பற்றி நீ கவலைப்பட வேண்டாம். ஆன்மீகவாதிகள் அதற்காக கவலைப்பட மாட்டார்கள். நம்மளோட உடல்ல இருக்கிற செல்ஸ் கூட மாறிக்கிட்டே இருக்கு. அதுக்கு ஒரு லைஃப் ஸ்பேன் இவ்வளவு நாள் அப்படின்னு வச்சிருக்காங்க. சரிங்களா? ஒரு அந்த மாதிரி அந்த லைஃப் ஸ்பேன் முடிஞ்சோன்னா அது செத்துரும். அப்புறம் வேற புது செல்ஸ் உருவாக்கும். சோ எவ்வளவு இந்த விஷயங்களை பற்றி தெரிந்து கொண்டாலுமே நம்மளுக்கு தெரிந்தவர்கள், நம்மளுக்கு உறவினர்கள், நம்முடைய சொந்தக்காரர்கள் யாராவது இறந்துட்டா நம்மளால அழுகாம இருக்க முடியுமா? கவலைப்படாம இருக்க முடியுமா? இல்ல மாதாஜி. கவலைப்படுவோம் இல்லைங்களா? சோ படிக்கிறோம், இது தெரிகிறது. இப்ப நம்மளுக்கு தெரிகிறது, நான் இந்த உடல் அல்ல, நான் ஆத்மா அப்படிங்கிறது தெரிகிறது. ஆனால் நான் அதை உணர்வதே கிடையாது. அப்பவும் நம்மளுக்கு அந்த மாதிரி ஒரு சிச்சுவேஷன் வரும்போது நம்ம அதுக்காக கவலைப்படுறோம், நம்ம அதுக்காக அழகுறோம். சோ அம்மா வயிற்றில் இருக்கும் போது நம்ம என்ன பண்ணுவோம், இரு குழந்தைகள், 2 குழந்தை ட்வின்ஸ், ஒரு பேபி சொல்றது என்ன சொல்லுது, ஒரு குழந்தை ஆன்மீகமான குழந்தை, இன்னொன்னு பௌதீகமான குழந்தை. அந்த ஆன்மீகமான குழந்தை பௌதீகமான குழந்தையிடம் சொல்கிறது. என்ன சொல்கிறது அப்படின்னு கேட்டா, நம்ம இப்ப தலைகீழா இருக்கிறோமா, அம்மா வயிற்றிலிருந்து வெளியில போனோம்னு நேராக நிற்போம், நேராக நின்று நடப்போம். அப்ப இப்ப தொப்புள் கொடி மூலமா சாப்பிடுறோமா, அப்ப நம்மளுக்கு வாயின்னு ஒரு ஆர்கன் இருக்கும், அதன் மூலமா நம்ம சாப்பிடுவோம். அப்ப இந்த மாதிரி எல்லாம் நிறைய விஷயங்கள். இங்க இருட்டா இருக்கா, வெளியில போனோம்னா ஒரே வெளிச்சமா இருக்கும் அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் சொல்லுது. ஆனா பௌதிக குழந்தை அதை நம்பவே இல்லை. கடைசியாக ஆன்மீக குழந்தை சொன்னதை அம்மா அன்பா அரவணைச்சு சொல்றா வெளியில வந்ததுக்கு அப்புறம். அப்போ நாம என்ன பண்ணுவோம் அப்படின்னு கேட்டா, நம்ம நம்புவோம் இல்லைங்களா? நான் உடல் அல்ல அப்படிங்கிறது, நாம் ஒரு ஆடையை மாற்றுவது போலதான் அப்படிங்கிறது, இந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் ஒருத்தர் கவலைப்பட தேவையில்லை. அதுதான் இங்க நம்ம தெரிஞ்சுக்கிறோம். சோ இதுதான் நீதி. ஒரு பிறப்பு அப்படிங்கிறது இறப்பின் மூலம் அது நின்றுவிடும். அப்ப நம்ம அந்த ஆத்மாவுக்கு வேறொரு உடல் கிடைக்கிறது. சோ பிறந்தவர்கள் அனைவருமே இறக்கத்தான் வேண்டும். சோ இத ஆன்மீக பயிற்சி யார் எடுத்துக்கொள்கிறார்களோ, யார் பகவானுடைய நாமத்தை ஜபம் செய்கின்றார்களோ அவர்களுக்குத்தான் இந்த ஞானத்தை உணர முடியும். அவர்கள்தான் கவலைப்படாம இருப்பாங்க இந்த மாற்றத்திற்காக.
அவர்கள்தான் நான் ஆத்மா, நான் இந்த உடல் அல்ல அப்படிங்கிறத உணர்வு பூர்வமாக உணர்ந்திருக்கிறார்கள் அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். ஹரே கிருஷ்ணா. டைம் ஆயிடுச்சா? ஒரு 15 ஸ்லோகம் வரைக்கும் நம்ம எடுத்துடலாம். ஹரே கிருஷ்ணா. மாதாஜி இருக்கீங்களா? 8 பேர் இருக்கீங்க. எடுங்க மாதாஜி. உங்களுடைய வாய்ஸ் கோமதி மாதாஜி மாதிரி இருக்கு. இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஸ்லோகம். எடுத்தாச்சு. இப்போ மாத்ரா ஸ்பர்ஷாஸ்து கௌந்தேய, மாத்ரா ஸ்பர்ஷாஸ்து கௌந்தேய சீதோஷ்ண சுக துக்கதா ஆகமாபாயினோ நித்யாஸ் தாம் ஸ்திதி சஸ்வ பாரத. குந்தியின் மகனே, இன்ப துன்பங்களின் நிலையற்ற தோற்றமும் காலப்போக்கில் ஏற்படும் அவற்றின் மறைவும் கோடையும் குளிரும் பருவ காலத்தில் தோன்றி மறைவதை போன்றதாகும். புலன்களின் உணர்வாலேயே அவை எழுகின்றன. எனவே பரதகுல தோன்றலே இவற்றால் பாதிக்கப்படாமல் பொறுத்து கொள்ள கற்றுக்கொள் அப்படிங்கிறார் பகவான். சோ இந்த ஸ்லோகத்துல பகவான் என்ன சொல்றார் அப்படின்னு பார்க்கலாம். நம்முடைய புலன்கள், கைகள், கால்கள் ஏதாவது ஒரு பொருளை தொடுதுன்னு வச்சுக்கோங்க, மனிதனுக்கு ஒரு சுகமும் ஒரு துக்கமும் ஏற்படுகிறது. அது ஒரு காட்டன் பால் இருக்குன்னு வச்சுக்கோங்க, அதை தொட்டும் போது எப்படி இருக்குது, ஒரு சாஃப்டா அந்த பொம்மை இருக்கு பாத்தீங்களா, அந்த ஸ்பாஞ்ச் பொம்மை, அதை தொடும் போது நம்மளுக்கு சாஃப்டா இருக்கு, அப்ப நம்மளுக்கு சுகமா இருக்கு நம்ம கைக்கு. இதே ஒரு கரடு முரடான ஒரு கல்லை தொடும் போது அது எப்படி இருக்கிறது, கரடு முரடா இருக்கு, நம்மளுக்கு அவ்வளவு கம்ஃபர்டபுளா இல்லை. சோ அந்த மாதிரிதான் ஒரு வெயில் காலம், இது எல்லாமே நம்ம மனசுல பதிச்சு வச்சிருக்கோம். இது எல்லாமே, இந்த உணர்வுகள் எல்லாமே பதிந்து போயிருக்கிறது. ஆனா இது நிலையானது கிடையாது. எப்படி வெயில் காலமும் மழை காலமும் மாறி மாறி வந்துகிட்டே இருக்கு. வெயில் காலம் நிலையா இருக்கா? இல்ல. வெயில் போனதுக்கு அப்புறம் குளிர்காலம், மழைக்காலம் எல்லாம் வருகிறது. அதே மாதிரிதான் இங்கேயும் கூட என்ன சொல்றார் பகவான் அப்படின்னா, நம்முடைய இந்த விஷயங்கள் எல்லாமே நிலையற்றது. இன்பங்கள், துன்பங்கள் எல்லாமே கோடையும் குளிரும் போன்றது. கோடை காலம், குளிர்காலம் போன்றது. இன்பம் மட்டுமே நம்ம அனுபவிச்சுட்டு இருக்கோமா? இல்ல. இன்பம் வருது, அப்புறம் ஒரு துன்பம் வருது. சோ இத மாறி மாறிதான் அனுபவிச்சுட்டு இருக்கோம். அதே மாதிரிதான் துன்பத்துக்கும் அதே மாதிரிதான். துன்பமே நம்ம பட்டுட்டு இருக்கோமா? இல்ல. நடுவுல கொஞ்சம் இன்பமும் வருகிறது. ரெண்டையும் மாறி மாறிதான் அனுபவிச்சுட்டு இருக்கோம். எப்படி? குளிர்காலத்தையும் கோடை காலத்தையும் போல அந்த மாதிரிதான் இதுவும். சோ அப்போ ஒரு ரோஸ் செடி இருக்குன்னு வச்சுக்கோங்க, அதுல முள் அதிகமா இருக்குமா, பூ அதிகமா இருக்குமா அப்படின்னு கேட்டா முள்ளுதான் அதிகமா இருக்கும். அப்ப நம்ம முள் செடின்னு சொல்றோமா? இல்ல. கம்மியா வந்தா கூட அதை ரோஸ் செடி அப்படின்னு தான் நம்ம சொல்றோம். சோ ஏன் அப்படின்னு கேட்டா, இதெல்லாம் நம்மளுடைய மனதிலேயே நம்ம பதிச்சிட்டோம், இதெல்லாம் ரெஜிஸ்டர் பண்ணிட்டோம். சோ அதனால நமக்கு அந்த இன்பம், இவரை பார்த்தால் இன்பம், இவரை பார்த்தால் துன்பம், இது எனக்கு பிடிக்கும், இது எனக்கு பிடிக்காது, இவங்களை பார்த்தாவே கோபம் வருது, இவங்களை பார்த்தாவே மகிழ்ச்சி வருது, அப்படிங்கிற விஷயங்கள் எல்லாமே நம்ம மனசுல பதிச்சு வச்சிருக்கிறோம். அதனால நம்மளுக்கு இந்த உணர்வுகள் எல்லாம் தோன்றுகிறது. சோ சில சமயங்கள்ல இப்போ மே மாசம் இருக்குன்னு வச்சுக்கோங்க, அம்மா சாயந்தரம் குழந்தைங்க வந்துருவாங்க, ஹஸ்பண்ட் வந்துருவாங்க அப்படின்னு அந்த வெயில் நேரத்திலையும் போய் கிச்சன்ல நின்று அவங்களுக்கு ஏதாவது ஒரு டிஷ்ஷை ப்ரிப்பேர் பண்ணுவாங்க. ஏன் அப்படின்னா அவங்களுக்கு சந்தோஷத்தை தரும் அப்படிங்கிறதுக்காக. அதே அம்மா எப்படி அந்த வெயில் காலத்தையும் அது அடுப்புல இருக்கிற உஷ்ணம், அப்புறம் நேச்சுரலா இருக்கிற அந்த இயற்கையில் இருக்கிற அந்த டெம்பரேச்சர் எல்லாத்தையும் பொறுத்துக்கிறாங்களோ, அந்த மாதிரிதான் நீயும் என்ன பண்ணணும், பொறுத்துக்கணும் அப்படிங்கிறாரு. சோ இந்த சேஞ்சஸ் எல்லாமே நீ பொறுத்துக்கணும். எப்படி கார்த்திகை மாசத்துல ஐயப்ப சுவாமிகள் எல்லாமே 4 மணிக்கு 3 மணிக்கு எந்திரிச்சு பச்சை தண்ணியில குளிக்கிறாங்க இல்லைங்களா, குளிச்சுட்டு கோயிலுக்கு போறாங்க, அவங்க அதை பொறுத்துக்கிறது இல்லையா? அந்த மாதிரிதான். சோ இது எல்லாமே நீ பொறுத்துக்கணும். மாறி மாறி வரும் விஷயம். சுகம் வந்தால் துக்கம் வரும், துக்கம் வந்தால் சுகம் வரும். அப்போ அதுதான் இங்க சொல்றாங்க, இது மாறி மாறி வரும். சோ இதுக்காக நீ துக்கப்படக்கூடாது, இதை நீ பெருசா எடுத்துக்க கூடாது அப்படின்னு இங்க சொல்றாரு பகவான். சோ இந்த துக்கமும் சந்தோஷமும் மாறி மாறி வரும். துக்கம் வரும்போது ரொம்ப துக்கம் வரும்போது ரொம்ப துவண்டு போறதோ, இல்ல சந்தோஷம் வரும்போது ஆஹா ஓஹோன்னு ரொம்ப ஆட்டம் போடுறதோ கூடாது. ஏன்னா அது மறுபடியும் மறைஞ்சு போயிடும். அதனால நீ அதுக்கு நிரந்தரம் கிடையாது. அதை நீ மாறி மாறி வர்றதுனால நீ அது ஒரு பொருட்டா எடுத்துக்காத
அப்படின்னு வந்து நம்ம சொல்றாரு. ஏன் அதே மாதிரிதான் இது என்ன சொல்றாரு அப்படின்னா, இந்த நம்ம யாரு மேல எல்லாம் பற்று வச்சிருக்கிறோமோ அவங்க அது எல்லாமே வந்து தற்காலிகமானது. அது வந்து நிரந்தரம் கிடையாது. சோ இங்க என்ன சொல்றாரு அப்படின்னு கேட்டா, ஒரு பாட்டு பத்தில கண்ணதாசனோட பாட்டு, சினிமா பாட்டு தான், அது இங்க சொல்லக்கூடாது. ஆனா ரொம்ப ஆப்டா இருக்கு, அதனால சொல்றேன். அது வீடு வரை உறவு, வீதி வரை மனைவி, காடு வரை பிள்ளை, கடைசி வரை யாரோ. அப்போ இதுல இருந்து என்ன தெரிகிறது அப்படின்னா, அந்த ஆன்மா தனியாகத்தான் வந்தது, தனியாகத்தான் பிரயாணம் செய்ய வேண்டும். அப்போ கூட வந்த இந்த உறவுகள் எல்லாம் தற்காலிகமானது. எப்படி நடுவுல வந்துச்சோ நடுவுலயே போயிடும். அப்போ இதுக்காக நீ ஏன் வந்து கவலைப்படுற அப்படிங்கிறாங்க. சரியா? இப்ப வந்து ஒரு மொபைல் வாங்குறோம்னு வச்சுக்கோங்க, ரொம்ப காஸ்ட்லி மொபைல், ரொம்ப சந்தோஷமா இருக்கும். அதை கொஞ்ச நாள் யூஸ் பண்ணிட்டோம், அதுல ஒரு ரிப்பேர் வந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, உடனே கவலை வரும். சோ சந்தோஷம், ஒரு பொருள் எந்த பொருளோடு நாம் தொடர்பு கொண்டிருக்கிறோமோ, எந்த பொருள் நம்மளுக்கு ரொம்ப சந்தோஷத்தை தருகிறதோ அந்த பொருள் கண்டிப்பாக நம்மளுக்கு துக்கத்தையும் தரும் அப்படிங்கறதுதான் வந்து உண்மை. சோ இந்த சந்தோஷமும் துக்கமும் நிலையற்றது அப்படிங்கிறது நம்ம வந்து புரிஞ்சுக்கணும். இதுதான் வந்து இயற்கையோட சட்டமும் கூட. எதுவுமே வந்து நிலையில்லாதது. பகவானுடைய அந்த ரிலேஷன்ஷிப், பகவான் தருகின்ற அந்த சந்தோஷம் மட்டுமே சத், அதாவது உண்மையானது, நிரந்தரமானது. மத்த இங்க ஆன்மீக உலக, இந்த பௌதிக உலகத்திலே நமக்கு கிடைக்கின்ற சந்தோஷங்கள், துக்கங்கள் எல்லாமே வந்து தற்காலிகமானது, அசத்து. சோ எல்லாமே வந்து நம்மை விட்டு நீங்கிவிடும். சோ நம்மோட எதுவுமே வந்து கூட வரப்போவது கிடையாது. பகவானுடைய ஃப்ரெண்ட்ஷிப், அந்த பகவான் மேல நம்ம வச்சிருக்கிற பக்தி, அது மட்டும்தான் வந்து நிரந்தரம் அப்படிங்கறத நம்ம பாக்குறோம். சோ நம்ம வந்து நிலைக்கண்ணாடியில் பார்ப்பதும் கூட நிஜமல்ல. ஏன்னா இன்னைக்கு நான் பாக்குறேன், ஒரு வருஷம் கழிச்சு நான் பார்த்தேன்னா என் மூஞ்சில வந்து சுருக்கங்கள் எல்லாம் வந்திருக்கும், என்னுடைய கலர் எல்லாம் மங்கி போயிருக்கும் இல்லைங்களா? சோ அதுதான் இங்க வந்து சொல்றது, நீரிலும் நெருப்பிலும் காண்பது நிஜமா, நிலைக்கண்ணாடியில் பார்ப்பது நிஜமா. சோ யாராக இருந்தாலும் அறிவது என்ன, அறிவு அப்படிங்கிறது தான் நிஜம் இல்லைங்களா? சோ இதனால சில காலம் மட்டுமே நிலைத்திருக்கின்ற இந்த பௌதீக சுகங்களுக்காக, இந்த பௌதீக சேஞ்சஸ்க்காக கவலைப்படாத அர்ஜுனா. நிரந்தரம் என்னவோ அது மட்டும் நீ நினை அப்படின்னு இந்த ஸ்லோகத்துல பகவான் நமக்கு சொல்றார். ஹரே கிருஷ்ணா. 15வது ஸ்லோகம். யம் ஹி நவ்யததன்யதே புருஷம் புருஷர்ஷப சமதுக்க சுகம் தீரம் சோம்ருதத்வாய கல்பதே. மனிதரில் சிறந்தோனே, கண்டிப்பாக மனிதரில் சிறந்தவர் தான் அர்ஜுனன் இல்லைங்களா? எவ்வளவு காட்லி நேச்சரோட இருக்கிறார். சோ அர்ஜுனனே, இன்ப துன்பங்களால் பாதிக்கப்படாதவனும் இவ்விரண்டு நிலைகளும் தன்னிலை மாறாது இருப்பவனுமே நிச்சயமாக விடுதலைக்கு தகுதி பெற்றவனாக இருக்கிறான். யார் வந்து லிபரேஷன் ஆக முடியும் அப்படிங்கிறதுக்கு இங்க பகவான் வந்து ஒரு பதில சொல்லியிருக்கிறார். யார் மறுபடியும் மறுபடியும் பிறப்பெடுப்பார்கள், யார் முக்தி பெறுவதற்கு தகுதியுடையவர்கள் அப்படிங்கறத இங்க சொல்றார். சோ இன்பம் வரும்போது ரொம்ப துள்ளி குதிக்கிறது, துன்பம் வரும்போது துவண்டு போவது கூடாது. சோ ரெண்டும் வந்தாலுமே அதுல வந்து எப்பவுமே வந்து ஸ்டேபிளா இருக்கணும். அதுல வந்து நம்மளுடைய சேஞ்சஸ் இருக்கக்கூடாது, நம்முடைய மனதிலும் நம்முடைய வாக்கிலும் நம்முடைய செயல்களிலும். சோ ஆன்மீக உணர்வு அப்படிங்கிறது முன்னேற்ற நிலைக்கான உறுதியில் நிலையானவன். இன்ப துன்பங்களின் தாக்குதலை சமமாக சமாளிக்கக்கூடியவன். ரெண்டு வந்தாலுமே அதை வந்து சமமா சமாளிக்கணும். அப்படிங்கிறவனுக்கு மட்டும்தான் மோட்சம் கிடைக்கும். வர்ணாசிரம தர்மத்திலே 4வது நிலையான சந்நியாசம் இருக்கு இல்லைங்களா? என்னது? பிரம்மச்சரியம், அப்புறம் வந்து இல்லறவாசிகள், அடுத்தது வந்து அந்த கடைசியில சந்நியாசம் இல்லைங்களா? சோ அதுல வந்து துறவு நிலை, கடைசியான நிலை வந்து துறவு நிலை. அது வந்து ரொம்ப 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 துன்ப நிலை. நம்ம என்ன பண்றோம்? உறவுகளை எல்லாம் துறந்து விட்டு நம்ம வந்து தனியா போறோம். நம்ம வந்து ஆன்மீகத்திலே முன்னேறணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம தனியா போயிடும். சோ எஸ். சோ ஆயினும் தன் வாழ்வை பக்குவப்படுத்தில் கவனமுள்ள ஒருவன் எல்லா கடினங்களுக்கும் இடையும் துறவை மேற்கொள்றான். ஆனா கூட அது கடினம்னு தெரிஞ்சா கூட அந்த ஆள் அவர் வந்து என்ன பண்றார்? அவர் வந்து துறவை மேற்கொள்கிறார். சோ இந்த கடினங்கள் பொதுவாக குடும்ப உறவை துண்டிப்பதிலேயே இருக்கிறது. சோ நம்ம அப்ப என்ன துன்பம், எது கடினமானது? சன்னியாசி ஆகிறதுல என்ன தப்பு, என்ன ரொம்ப கஷ்டமான விஷயம் அப்படின்னா, நம்ம வந்து ரிலேஷன்ஷிப்பை கட் பண்ணிக்கிறோம். மனைவியோட ரிலேஷன்ஷிப், அப்புறம் குழந்தைகள் கூட இருக்கிற ரிலேஷன்ஷிப்,
இதையெல்லாம் நம்ம துறந்து விட்டுதான் நம்ம வந்து துறவியாகின்றோம். சோ ஆனா இந்த துன்பங்களை யாரேனும் பொறுத்து கொள்ளக்கூடியவனாக இருப்பின் அவன் நிச்சயமாக வந்து முக்தி அடைய முடியும், ஆன்ம உணர்வை பெற முடியும். அதே போலதான் ஒரு சத்திரியன் அப்படிங்கிறவன் தன்னுடைய கடமையை ஆற்றுவதில் அவன் வந்து ரொம்ப நிலையாக இருக்கணும். சோ குடும்ப அங்கத்தினர்கள், அன்புக்கு உரியவர்கள், என்னுடைய தாத்தா, என்னுடைய குரு அப்படின்னு சொல்லி நான் போர் புரிய மாட்டேன் அப்படின்னு நான் சொல்லக்கூடாது. குடும்ப உறவினர்களாக இருந்தாலும் சரி, அவங்க வந்து அறைகூவல் விடுத்திருக்கிறாங்க, போருக்கு வா அப்படின்னு கூப்பிட்டு இருக்காங்க, அப்ப நீ சென்று போரிடுவது உன்னுடைய கடமை அர்ஜுனா அப்படின்னு வந்து பகவான் சொல்றாரு. பிரபு ஸ்ரீ சைத்தன்யர் 24ஆம் வயதிலே, சைத்தன்ய மகா பிரபு அவர் வந்து துறவு மேற்கொள்ளும் போது அப்பதான் கல்யாணமாகி கொஞ்ச நாள் ஆயிருக்கு. இளம் மனைவி, அப்புறம் வயசான அம்மா, 24 வயசு அவருக்கு. அப்பதான் வந்து அவர் வந்து துறவை மேற்கொண்டார். சோ அவங்களை கவனிக்கிறதுக்கு யாருமே கிடையாது. அப்படி இருக்கும் போது கூட பகவானே எல்லாமே பார்த்துப்பார் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் விட்டுட்டு உயர்ந்த நோக்கத்துக்காக அவர் வந்து சிறந்த கடமைகளை செயலாற்றுவதற்காக துறவியானார். இந்த மக்களை எல்லாம், கலியுகத்து மக்களை எல்லாம் பகவானிடம் கொண்டு சேர்க்க வேண்டும் அப்படிங்கிற உயர்ந்த நோக்கம், அதிலிருந்து இந்த ஜடத்தலையிலிருந்து நம்ம எல்லாம் விடுதலை பெற செய்யணும் அப்படிங்கிற அந்த உயர்ந்த நோக்கத்துக்காக தன்னுடைய வாழ்க்கையிலே இல்லறத்தை துறந்து விட்டு 24 வயதிலே துறவை மேற்கொண்டார் அப்படிங்கிறத நம்ம பாக்குறோம். அது என்ன அப்படின்னு நீங்க சொல்லுங்களேன். வந்து பிரம்மச்சரியம், கிரகஸ்தர், அப்புறம் வந்து கடைசியில வந்து சந்நியாசம், நடுவுல வனப்பிரஸ்தம். சரிங்களா? இந்த 4ம் தான். அந்த 4ல கடைசியானதுதான் வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டமானது. ஏன்னா நம்முடைய உறவுகளை எல்லாம் வந்து நாம் இழக்கின்றோம். எல்லாத்தையும் துறந்து விட்டு பகவானுடைய நினைப்பிலேயே அவருக்கு பக்தி தொண்டு செய்து நம்ம வந்து ஆன்மீகத்திலே வந்து மூழ்கி விடுவோம். சோ அதுதான் நம்மளுக்கு ரொம்ப கஷ்டமானது. அது கஷ்டமானதுன்னு தெரிஞ்சா கூட யார் வந்து அந்த நிலைக்கு தன்னை உயர்த்தி கொள்வதற்கு முயல்கிறார்களோ அவர்களுக்குத்தான் வந்து மோட்சம் கிடைக்கும் அப்படின்னு கண்டிஷன்டு சோல்ஸா இருக்கிற நம்ம அப்பதான் வந்து லிபரேட்டட் சோல்ஸா நம்ம மாற முடியும் அப்படிங்கிறத இங்க நம்ம தெரிஞ்சுட்டோம். ஹரே கிருஷ்ணா. வாஞ்சா கல்பதருப்யுஷ்ய கிருபா சிந்துப்ய ஏவ ச பதிதானாம் பாவனேப்யோ வைஷ்ணவேப்யோ நமோ நமः. ஹரே கிருஷ்ணா டிவோட்டீஸ்.